प्रिये वाञ्छा कल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतिनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय को ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावान्त्याय वदान्त्याय कृष्ण प्रेम प्रयात्यते माताजी प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्वेष नमः। द्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै ततालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय पूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेषशून्यवादी पाश्चात्य देशतारिणे पंचतत्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिगं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत कथाधर श्री वासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे। हरे कृष्णा माताजी। हरे कृष्णा माताजी. ரொம்ப நல்லா சொன்னேன். ஹரிபோ நல்லா சொன்னேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா ஆரம்பிக்கலாமா? ஸ்ரீ ராதா கோவிந்த கோவில், இஸ்கான் மேங்களூர். எல்லா புகழும் ஷீடரிக்கும் ஏசி வேதாந்த பக்தி வேதாந்த சுவாமி அவருக்கும், அதுக்கு அதே மாதிரி ஜெயபத்தகா சுவாமியும், அதே மாதிரி நம்ம வந்து நாமனிஷ்ட பிரபுஜி பிரசிடென்ட் ஆஃப் இஸ்கான், இதற்கும் எல்லாருக்கும் அவளோட ஆசீர்வாதத்தோட அவளோட இது அவ என்னெல்லாம் சொல்லியிருக்காளோ அது தகுந்த மாதிரி நம்ம இந்த வந்து எல்லா புகழும் ஷீட பரம்பரைக்கு அதெல்லாம் அவரோட அதெல்லாம் நம்ம என்னெல்லாம் கேட்டோமோ அதெல்லாம் நம்ம வந்து நம்ம எல்லாத்தையும் இது பண்ணி பகவத்கீதை ரூபில் நம்ம வந்து இப்போ சாப்டர் 9க்கு வந்திருக்கோம். ஹரே கிருஷ்ணா. வந்து நம்ம அத்தியாயம் 9. நம்ம வந்து நேத்தி என்ன பார்த்தோம், ஒரு ஷார்ட் சம்மரி பார்க்கலாமா? 8ல என்ன பண்ணினோம்னா, நம்ம யாரு வந்து பகவத்கீதையில வந்து இதுல வந்து இந்த அத்தியாயத்திலையும் 7வது அத்தியாயத்துல என்ன கிருஷ்ணர் கொடுத்துள்ள உபதேசங்களை பற்றி அவரை எப்படி புரிந்து கொள்ளணும்னு என்னமா படிச்சோம். அதுக்கு மாதிரி இந்த அத்தியாயங்களிலிருந்து ஏட்டுக்கல்வி இல்லாட்டா நம்மளோட மன அனுமானம் மூலமாக எல்லாம் அறிந்து கொள்ள முடியுமோ, அது வந்து எப்படி நம்ம பக்த சங்கத்துல கேட்க வேண்டுமோ, அதே மாதிரி 7வது அத்தியாயத்திலேருந்து 12வது அத்தியாயம் வந்து கீதையோட சாரம் ஆச்சு ஆக்சுவலா. ஆனா முதல் உள்ள 6 அத்தியாயங்களை வந்து இறுதியில் வந்து 6 அத்தியாயங்களின் நடுவுல இருக்கிற 6 அத்தியாயருக்கு முடிவுகளான நடுவில் இருந்த அத்தியாயங்கள் பகவானை பற்றி சிறப்பாக சொல்லி இருக்கிறது. பக்தர்கள் ஒருவாறு பகவத்கீதையை வந்து பகவத்கீதை யார் புரிஞ்சு கொள்ள முடியுமோ அவ வந்து ரொம்ப அதிர்ஷ்டக்காரா ஆவா. அது மாதிரி அதனால நம்மளாம் எவ்வளவு அதிர்ஷ்டக்காரா பாருங்க. நீங்களாம் வந்து சேர்ந்திருக்கேள், நீங்க உங்களுக்கு அதிர்ஷ்டம். அதான் பகவான் நீங்க புண்ணியம் பண்ணிருக்கேள், அது மூலமாக நீங்களாம் இப்ப பகவத்கீதை கிளாஸ்ல வந்து சேர்ந்து கண்டினியூ ஆவே இல்லையா? ஃபர்தர் லெவல்லயும் எல்லாரும் ஒத்துரம் விட்டுடக்கூடாது. இந்த இதுல நீங்க வந்து கெட்டியா பிடிச்சுக்கணும், அவ்வளவுதான். எப்படி நம்ம வந்து எப்படி நம்மளுக்கு பகவானோட அப்பதான் நம்மளுக்கு அருள் கிடைச்சு நமக்கு அவளோட திருவடை தாமரை பாதங்களை நம்மளாம் ரீச் ஆக முடியும். உடனடியாக அவளோட வாழ்வு, தவங்கள், யாகங்கள், தானங்கள், தத்துவங்கள் எல்லாமே புகழ்த்தக்க வந்து இதால புகழ்த்தக்க மாறியும் விட்டுடும். அதனால இந்த செயல்களும் எல்லாம் பலன்களையும் ஒருவன் எது மூலமா அறிஞ்சுக்கிறான்? கிருஷ்ணா உணர்வின் மூலம் தான் ஈஸியா நம்ம அறிஞ்சுக்கிறான். யாருக்கு பகவத்கீதையில நம்பிக்கை இல்லாத நம்பிக்கை இருக்கோ அவ வந்து யார்கிட்ட இருந்து கேட்கணும்? யார்கிட்டையும் கூட கேட்க கூடாது. யாருக்கு பகவத்கீதையோட பக்தர்களிடம் மட்டும்தான் கேட்கணும். எதனால? அது வந்து 4வது அத்தியாயத்துல நம்ம ஆரம்பத்திலே பகவத்கீதை வந்து பக்தர்களால் மட்டுமே தான் புரிஞ்சு கொள்ள முடியும். வேறு யாரும்
பகவத்கீதையின் குறிக்கோள் வந்து பக்குவமாக புரிஞ்சு கொள்ளவே முடியாது என்று தெளிவா நம்மளுக்கு சொல்லியிருக்கு இல்லையா? அதனால இந்த பகவத்கீதை வந்து கிருஷ்ணர் பக்தரிடம் மட்டும்தான் கேட்கணும். அத வேற மன அனுமானம் எல்லாரும் அப்படியே பிரசியூம் பண்ணி சொல்வாள், இப்படி ஆயிடுத்து அப்படி ஆயிடுத்து, அவாட்ட எல்லாம் கேட்கவே கூடாது. அது ரொம்ப நம்ம அது நம்மளுக்கு வந்து கேட்கவே அவளை அவாய்ட் பண்ணிடணும். அதனால்தான் எப்ப நம்ம பகவத்கீதை உண்மையாக படிக்கும் புரிந்து கொள்ளவும் ஆரம்பிக்கிறோமோ பக்தர் சங்கத்திலயும் நம்ம முன்னேற முடியும். அதே மாதிரி பக்தி தொண்டு நம்மளுக்கு வரும் ஆட்டோமேட்டிக்கா. இந்த தொண்டு வந்து கிருஷ்ணரோட நாமம், ரூபம், குணம், லீலை எல்லா விஷயங்களும் நம்ம வந்து சந்தேகங்களை எல்லாமே நம்மளுக்கு நீக்கி விடுகிறது. இந்த சந்தேகத்தை பக்குவமாக போன அப்புறம் ஒருவர் வந்து தன்னை வந்து படிப்பில் இன்னும் ஸ்ட்ராங் ஆறோம் இல்லையா? அதனால இந்த பகவத்கீதையை படிக்கிறது வந்து ஒரு இன்பமான ஒரு நெக்டர். இது ஆக்சுவலா அமிர்தமா நம்மளோட காதுல இது பாயிருது. இது அதனால எப்போது கிருஷ்ணோடல இருக்கிற நிலையை யார் அடிக்கிறானோ முன்னோட நிலையிலோட அவன் கிருஷ்ணர் மீதான பூர்ண அன்பினியும் அவளுக்கு கிடைக்கிறது. இந்த வாழ்வில் வந்து மிக உயர்ந்த பக்குவ நிலை என்னன்னா ஆன்மீக வானில் உள்ள கிருஷ்ணர் இருப்பிடத்தை கோலோக விருந்தாவனத்திற்கு பக்தனை கொண்டு செல்வதுதான். அங்கதான் பக்தன் நித்தியமாக என்னுமே மகிழ்ச்சி அடைவான். நம்ம திரும்பி அந்த பர்த் சைக்கிள்ல இருந்து நம்ம சாவு நேர பிறப்பு இறப்பு இதுல இருந்து இந்த ஒரு நம்ம அந்த எப்படி நம்ம வந்து கடலுக்கு போனா நம்ம வந்து யார் ஸ்விம்மிங் தெரியாம இருந்தாலும் அவ எப்படி சாண்ட்ல வந்து இது பண்ணிடுறாளே அது மாதிரி அவளுக்கு மூச்சு அடிச்சு அவ உயிரை விட்டுடுறா. அதே மாதிரி இது நம்ம வந்து நம்ம அதே மாதிரி நம்ம என்ன பண்ணணும்னா கோலோக அது வந்து போயிட்டு நம்ம எப்படி கோலோக விருந்தாவனுக்கு எப்படி நம்ம கொண்டு போகும், எப்படி நித்தியமாக நம்மளுக்கு மகிழ்ச்சியா இருக்க முடியும், அதை நம்ம யோசிக்கணும். அதனால வந்து இந்த பக்குவ நிலை நம்ம அடைக்கிறது இதுதான் சொல்றோம். அதனால நம்ம வந்து இது இல்லாம நம்ம வந்து என்னைக்குமே ஆனந்தத்தோட பகவத்கீதையை கேட்கணும். இப்ப நம்ம வந்து அத்தியாயம் 9க்கு போறோம். இது என்ன தெரியுமா? இது என்ன சாப்டர் தெரியுமா? மிக மிக ரகசியமான அறிவு இது. அதுல என்ன சொல்றது? பகவத்கீதா அத்தியாயம் 1 ராஜவித்யா அறிவின் அரசன் மிகவும் ரகசியமான மற்றும் தூய்மையான அறிவு. இது என்ன நம்ம வந்து ராஜவித்யாங்கிறது அறிவனோட வந்து கிங். இது வந்து ரொம்ப ரொம்ப நம்மளுக்கு கான்பிடென்ஷியலா பியூரா நம்மளுக்கு நாலேஜ் கொடுக்கும். அதுதான் இந்த சாப்டர் நம்மளுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். எல்லாரும் நன்னா கூர்ந்து கவனிச்சு நன்னா மனசுல இது பண்ணிக்கோங்க. அடுத்த ஸ்லைட். பள்ளிக்கல்வி உடலுக்கானது, கீதை உயிர்க்கானது. நம்ம பள்ளிக்கல்வி நம்ம படிக்கிறோம்ல, எஜுகேஷன்லாம் ஸ்கூலுக்கு போறோம்ல, அது எதுக்காக? அதுக்கு பாடிக்கு மட்டும்தான் அது. ஆனா கீதை வந்து நம்மளோட லைஃபுக்காக, நம்மளோட ஆத்மாக்காக நம்ம படிக்கிறோம். அதுல வந்து உலகில் கல்வி நம்ம உடலை மட்டுமே வளர்க்கிறது. நம்மளுக்கு என்னன்னா நம்மளோட இந்த ஜெனரல் நாலேஜ் எல்லாம் நம்ம படிக்கிறோம்ல, எஜுகேஷன் இருக்குல்ல, நம்மளோட உடலை பாடி மட்டும்தான் அது இது பண்றது. ஆனா ராஜவித்யா கீதை என்ன ஆறுது? நம்ம ஆன்மாவிற்கு உணவளிக்கிறது. நம்மளோட உள்ளுக்குள்ள ஆன்மா இருக்கு பாரு, அதுக்கே நம்மளுக்கு சாப்பாடு கொடுக்கறது. இதுல உடல்ல இது கல்வி எப்படி எஜுகேஷன் வரும்? நம்மள உடலை மட்டும்தான் நம்மளது அது வளர்க்கறது தவிர. ஆனா ராஜவித்யா இது மாதிரி அது வந்து இது வரும். இது இன்ஃபர்மேஷன் மட்டும் இல்ல, இது வந்து மாற்றம். நம்ம மேல எப்படி மாற்றம் ஆகும் நம்ம கேட்க நம்மளுக்கு என்ன ஆறுது, நம்மளுக்கு எப்படி ஆன்மீகத்துல நம்ம வருவோம், அது நம்மளுக்கு தெளிவா நம்மளுக்கு தெரியும். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைட். 9.2 யார் படிக்கிறேன்? 9.2 மாதாஜி ரீட் பண்ணட்டுமா? சொல்லுங்க மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ராஜவித்யா ராஜகுஹ்யம் பவித்ரம் இதம் உத்தமம் பிரத்யக்ஷ வாகமம் தர்மியம் சுஷுகம் கர்த்தும் அவ்யயம். இந்த அறிவு கல்வியின் அரசனும் எல்லா ரகசியங்களிலும் மிக ரகசியமானதும் மிக தூய்மையானதும் ஆகும். தன்னுணர்வின் அனுபவத்தை நேரடியாக அளிப்பதால் இதுவே தர்மத்தின் பக்குவ நிலையாகும். இது அழிவற்றதும் பேரின்பத்துடனும் செயலாற்றும் படுவதும் ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச் மாதாஜி. நம்ம வந்து பகவத்கீதையில முதல் அத்தியாயத்தை என்ன பண்ணோம்? எல்லாம் மற்ற பதிகளுக்குள்ள ஏற்கனவே ஒரு முன்னுரை மட்டும்தான் நம்ம படிச்சோம். அது 2வது அத்தியாயத்தை என்ன பண்ணோம்? 3வது அத்தியாயத்துல ஆன்மீக ஞானம் வந்து ரொம்ப ரகசியமானது என்று பார்த்தோம். அதே மாதிரி 7வது அத்தியாயத்துல என்ன பார்த்தோம்? 8வது அத்தியாயத்துல பக்தி தொண்டையை பற்றி விஷயங்கள் எப்படி நம்ம கிருஷ்ண உணர்வில் ஞானத்தை கிடைக்கும், அது ரொம்ப ரகசியமானது என்றது. அதே மாதிரி 9வது அத்தியாயத்துல என்னன்னா இந்த விஷயங்கள் களங்கமற்றது, தூய பக்தியை
மட்டும் தான் நம்ம பேசுறோம் இதை பத்தி. அதனால இது வந்து ரொம்ப ரொம்ப ரகசியமானது. இது வந்து ரகசியங்களோட உத்தமம். இது உத்தம நிலையில இது ரீச் ஆகுது. அதனால கிருஷ்ணா பற்றிய வந்து உத்தம ரகசிய ஞானத்தை யாரு நிலை பெற்றிருக்கிறாளோ அவ இயற்கையாகவே திவ்யமானவ ஆறா. அதனால இந்த ஜட உலகத்தில் இருந்தா கூட ஜட துயரங்கள் இது வந்து அவளுக்கு கிடையாது, இருக்காது. அது வந்து அதுதான் பக்தி ரசாமத சிந்துவத்தில் கூட முழுமுதற் கடவுளை அன்பு தொண்டு எப்படி புரிவதற்காக நேர்மையான யாரு விருப்பப்படுறாளோ அவ வந்து பௌதிக வாழ்வில் வந்து கட்டுண்டனில் இருந்தா கூட முக்தி அடைந்தான் நம்ம எல்லாம் கூறலாம். அதனால என்னன்னா இது வந்து பகவத்கீதையில வந்து நம்ம 10வது அத்தியாயத்துல இருந்து பக்தி தொண்டில் நம்ம வந்து முக்தி எப்படி அடைகிறதுன்னு இதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். இந்த நெக்ஸ்ட் சாப்டர்ல நம்ம பார்ப்போம். இது வந்து இந்த இந்த ஸ்லோகம் என்னன்னா இது வந்து ஞானம் என்று வார்த்தைகள் என்ன நம்ம கேட்கறது, நம்மளோட மனசுல கொண்டு போறது, இது மாதிரி பகவானுக்கு பாத சேவை பண்றது, வந்தனம் எப்படி பண்றது, சேவகனாக எப்படி இருக்கிறது, நட்புறவை பத்தி எப்படி இருக்கு, எல்லாவற்றையும் அர்ப்பணித்து வந்து ஒன்று அந்த நவவித பக்தியை பத்தி இது குறிக்கிறது. அது வந்து தூய பக்திய தொண்டினை பத்தி தான் சொல்றது. நம்ம நவபக்தி பக்தி பண்ணினான்னா இது 9 நவபக்தி பக்தி. இது என்னெல்லாம்னா கேட்கறது, அதுக்கப்புறம் மனசுல கொண்டு வர்றது, பாத சேவை வழி வந்து அவளை ஃபாலோ பண்றது பகவான, அதுக்கப்புறம் சேவை பண்றது, சேவகனாக தொண்டு செயல் பண்றது, ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கிறது, எல்லாவற்றையும் அவருக்கே அர்ப்பணித்து வேண்டியிருக்கிறது. இதுதான் 9 விழியம் நம்ம நவபக்க பக்தி என்று சொல்றது. இந்த பக்தி தொண்டு வந்து 9 முறைகளை யாரு பயிற்சி செய்கிறானோ அவன் நிச்சயமா கிருஷ்ணா உணர்வு ஆன்மீக அவன் நிச்சயமா வந்துடுவான். அதே மாதிரி இந்த பௌதிக கலங்களிலிருந்து வெளியில வந்துட்டு அவனுக்கு வந்து கிருஷ்ணர் பற்றியே அந்த விஞ்ஞானத்தையும் அவனுக்கு புரிஞ்சு கொள்ள ஈஸியா முடியும். அதே மாதிரி ஜீவாத்மா வந்து ஜடமில்லை என்று புரிந்து கொண்டா போராது. ஆனா அது ஆன்மீக தன்னுரிவில எப்படிமா ஆரம்பம் ஏற்றுக்கொள்ளலாம். அவனோட உடல்கள் செயற்களிலும் அந்த உடலை வந்து உணர்ந்த என்னன்னா ஆன்மீக செயல்களுக்கு உள்ள வேறுபாடே அவனுக்கு நிச்சயமா தெரியும். உடல்ல செயல்களும் அதே மாதிரி இது நம்மளோட உடல் இல்லை, அதனால யாருக்கு உணர்கிறதோ அவ வந்து ஆன்மீக செயல்களுக்கு போட்டு நிறைய அவளுக்கு அவள் தெரியும் இதை பத்தி. வந்து அவளோட பரமபுருஷனோட ஐஸ்வர்யங்கள், அவரோட சக்திகள், அவரோட இயற்கைகள், அதே மாதிரி ஜட தோற்றில் நம்ம வந்து 7ஆம் அத்தியாயத்துல ஏற்கனவே நம்ம எல்லாம் தான் படிச்சோம். ஆனா இது வந்து 9ஆம் அத்தியாயத்துல வந்து பகவானை வந்து பெருமையை இதை ரொம்ப விளக்கப்படுத்துறா. இந்த ஸ்லோகத்துல என்னன்னா சம்ஸ்கிருத சொல்லும் ஒண்ணு இருக்கு இதுல. வந்து கல்வி எத்தனை பேர் பகவலன் இருந்த போது பொதுவமாக யாரு புருஷோத்தமரான முழுக்கதர் கடவுள் தான் கிருஷ்ணர் மீது பொறாமை எடுக்கிறாக உள்ளனர். இதைதான் இந்த சில பேர் என்னன்னா நிறைய பேர் இருந்தாலும் பொதுவாக இதெல்லாம் சொல்லிட்டு வரா இல்லையா, அவெல்லாம் என்னைக்குமே கிருஷ்ணர் மேல பொறாமையுடையவளாக இருக்கிறார். அதனால அவ வந்து எவ்வளவு நேர்ந்த பேராசிரியர்களா இருந்தா கூட பகவத்கீதைக்கு தவறான கருத்துரைகளை அவெல்லாம் சொல்றா. ஆனா அந்த கிருஷ்ணன் மீது வந்து பொறுமையோட யாரு கேட்கிறாளோ அவள் கருத்துக்கள் பயனற்றவைன்னு அவளுக்கு நன்னா தெரியுது. அது யாருக்கு தெரியும்? அந்த பக்தர்களுக்கு தான் தெரியும். அதனால அதுக்காக வந்து யாரு பொறாமையுடனும் இருக்காளோ வந்து பகவத்கீதையை விளக்கவோ இல்ல கிருஷ்ணா பற்றிய தெளிவான அறிவை சொல்ல முடியாது. யாரு பொறாமை இருக்காளா, அகங்காரம் கொண்டிருக்காளோ அவளுக்கெல்லாம் இதை பத்தி பகவத்கீதா பத்தி சொன்னா அவட்டை நம்ம கேட்கவே கூடாது. அதே மாதிரி கிருஷ்ணரை யாரு அறியாமலேயே அவரோட நடத்தை பத்தி விமர்சனம் செய்யறாளோ அவள்லாம் படுமுட்டா. எனவே இந்த வந்து நம்ம வந்து என்னைக்குமே அவளெல்லாம் அவாய்ட் பண்ணிடணும். கிருஷ்ணர் வந்து நம்மளோட புருஷோத்தரமான முழுமுதற் கடவுள், தூய்மையான திவ்ய புருஷர் என்று யாருக்கு புரியுறதோ இந்த இவ்வத்தியாயம் ரொம்ப ரொம்ப அவளுக்கு பெனிஃபிட். அதே மாதிரி இதுல என்ன சொல்றதுன்னா வந்து இந்த இதுக்கு முன்னாடி என்னன்னா தத்துவங்களை பத்தி எல்லாம் சொல்லியிருக்கோம். அறிவினரசன் யாரு, இதுதான் இதை பத்தி தான் சொல்லியிருக்கு. இந்தியாவில் வந்து 7 முக்கியமான தத்துவ ஞானிகள் இருக்கார். கௌதமர், கணாதர், கபிலர், யக்ஞவல்கியர், சாண்டில்யர், வைஷ்ணவர், இறுதியாக யாரு வேதாந்த சூஸ்ரையனருக்கு வியாசதேவர். அந்த தத்துவம் மிக திவ்ய ஞானத்தில் வந்து நம்மளுக்கு அதுல பஞ்சமே கிடையாது. இந்த வேதங்களை எல்லாம் பல்வேறு தத்துவங்களுக்கு நம்மளுக்கு அதுல இருந்து கிடைக்கிறது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, அந்த 7 பேரை இன்னொரு முறை சொல்ல முடியுங்களா மெதுவா? நவவிதம் 7 பேரா முதல்ல சொல்லட்டுமா? சொல்றேன் மாதாஜி. இதுல என்னெல்லாம் இருக்கான்னா 7 முக்கியமான தத்துவ ஞானிகள் யாரெல்லாம்னா கௌதமர், கணாதர், கபிலர். மாதாஜி கௌதமர், அப்புறம் கணாதர், கபிலர், யக்ஞவல்கியர். புரியல மாதாஜி. யக்ஞவல்கியர்
யக்ஞம் யக்ஞம் நம்ம பண்றோம்ல யக்ஞம் அந்த யக்ஞம் யக்ஞ டாட் அப்புறம் யக்ஞ வல்கியர் வல்கியர். ஓ சாண்டில்யர் சாண்டில்யர் சாண்டில்யர். அப்புறம் வைஷ்ணவர் வைஷ்ணவர். வைஷ்ணவர் இறுதியாக யாருன்னா வேதாந்த சூத்திர யாரு இயற்றிக்கிறாளோ வியாசதேவர். வியாசதேவர். இந்த வேதங்கள் எல்லாம் பல்வேறு தத்துவங்கள் எல்லாம் நம்மளுக்கு இதுல நிறைய கிடைக்கிறது இது. அதனால இந்த ஞானத்தில் சமமான 9வது அத்தியாயம் அறிவின் அரசன் இது பகவான் இதுல சொல்லியிருக்காரு. இதுல அதெல்லாம் இந்த ரகசியமான உத்தமானது என்னன்னா ரகசியமான அறிவு, திவ்யமான அறிவு. அது என்னன்னா உடலுக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள வேறுபாட்டை புரிஞ்சு கொள்றது இதுல இருக்கு. இந்த மாதிரி ரகசிய அறிவு தொண்டினை கேட்டாலே அந்த அறிவின் அரசன் அதுக்கு நம்ம சொல்லலாம். இந்த அதனால நம்மளுக்கு இந்த ரகசிய அறிவு நம்மளுக்கு கற்பிடிக்கப்படுது இல்லை. ஆனா எப்படி வெளிப்புற அழிவை நம்மளுக்கு பெறுகிறானோ அதே மாதிரி கல்வி என்பதை பொதுவாக எல்லாமே அரசியல், சமூகியல், பௌதிகம், ராசாயனம், கணிதம், மாணவியல், பொறியியல் எல்லாமே பற்பல தொகையில் எல்லாம் ஆழ்ந்துட்டா. ஆனா உலகம் என்ன இருக்கு? பற்பல கல்வித்துறைகளும் இருக்கு, பல்கலைக்கழகங்களும் இருக்கு. ஆனா திருஷ்டவதமான ஆத்ம விஞ்ஞானம் யாரு கொடுக்கறதுக்கு ஒரு கல்வியுமே கிடையாது. அதுதான் பல்கலைக்கழகமே இல்லை. அதனால்தான் ஆத்மா உடலில் முக்கிய பகுதி. ஆத்மா இல்லாட்ட உடலுக்குள்ள எந்தமே மதிப்பே கிடையாது. அதனால முக்கியத்துவம் நம்ம ஆத்மாவையும் கவனிக்காம இருந்தா நம்ம மக்கள் தன்னோட உடல் இருக்க பாருங்க வாழ்க்கைக்கு தேவைகளை இதை பத்தி ஆத்மாதான் முக்கியமானது. அடுத்த ஸ்லைடு 6.2 சொல்றேன். 6. நான் படிக்கிறேன் அது. இது ஏன் ராஜவித்யா? பவித்ரம். இது மிகவும் தூய்மானது, ரொம்ப ரொம்ப தூய்மை. நான் சொன்னேன்ல இந்த பவித்ரம் ரொம்ப தூய்மானது. பிரத்யக்ஷம், இது நேரடியாக நம்மளால ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி சுகம், சுசுகம், இதை செய்வது மிகவும் மகிழ்ச்சியான பண்ணும்போதே ஒரு நம்மளுக்கு என்ஜாய்மெண்ட்டே ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். அடுத்த ஸ்லைடு. கிருஷ்ணர், உலகம் ஒரு ஓவியர், கிருஷ்ணா அதர் ஓவியர். இதை என்ன சொல்லிருக்க? கிருஷ்ணா அது பார்த்தீங்களா, மயிர் பீலி எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா? உலகமே ஒரு ஓவியம் தானே. அதுல கிருஷ்ணா ஒரு ஓவியர். அதான் இதுல மிரர்ல தெரியுது பாருங்க. அந்த இதை பார்த்தானே, அந்த பிக்சர், அந்த சீனரி எல்லாம் பார்த்தானே எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. கிருஷ்ணரோட மயிர் பீலி அந்த இதெல்லாம் ரொம்ப அழகா இருக்கு. அதெல்லாம் பகவான் படைப்பு தானே இதெல்லாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த ஸ்லைட். 9.10 யாரா படிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மயாத்யஸ்யேன பிரகிருதிஹ சூயதே சச்சராச்சரம் ஹேதுநானேன கௌந்தேய ஜகத் விபரிவர்த்ததே. குந்தியின் மகனே, எனது சக்திகளில் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையில் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாம் உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டு அழிக்கப்படுகின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். குந்தியின் மகனே, எனது சக்திகள் ஒன்றான இந்த ஜட இயற்கை எனது மேற்பார்வையும் செயல்பட்டு அசைகின்ற மற்றும் அசையாதவற்றை எல்லாமே உண்டாக்குகின்றது. அதன் ஆணைப்படி இந்த தோற்றம் மீண்டும் மீண்டும் படைக்கப்பட்டும் அழிக்கப்படுகின்றது. நம்ம யார்? நம்ம பகவானோட இதுதான். நம்ம எல்லாமே அவர் தானே எல்லாம் சிருஷ்டி பண்றார். அசையதும் அசையாததும் எல்லாமே அவர் தான் பண்றார் இல்லையா? திருப்பி திருப்பி இது படைக்கப்படுகிறது, திருப்பி இது அழிக்கப்படுகிறது. இதுல நம்ம இதுல என்ன சொல்றோம்னா, நம்ம எல்லாமே எல்லாமே ஜட உலகி எல்லாமே செய்கைகளிலிருந்து எல்லாமே விலகி இருந்தா கூட முழுமுதற் கடவுள் இருக்கிறார். அவர் தான் எல்லாம் இயக்குனர். அவர் நம்மளோட இதுன்னு யாரு இயக்குனர்? அது இதுல நம்மளுக்கு தெளிவா தெரியுது. இந்த ஜட தோற்றத்துல எல்லாம் பின்னணி இருக்கும் உயிரிச்சை பரமபுருஷர் மட்டும்தான். அவர் தான் நிர்வாகி, அவர் தான் ஜட இயற்கை. அவரால் தான் ஜட இயற்கையில் எல்லாம் நடத்தப்பட்டுகிறது. என்ன உருவங்களிலும் இனங்களிலும் இருக்கும் என்ன ஜீவாத்மாக்களும் அவர்தான் தந்தை என்று பகவத்கீதை கிருஷ்ணர் சொல்றாரு. இதுல நம்ம தாயின் கருப்பையில் குழந்தைத்தனமாக விதையை அளிப்பவர் யாரு? தந்தை தானே. அதே மாதிரி முழுமுதற் கடவுள் தனது பார்வையின் மூலமாவே எல்லா ஜீவாத்மாக்களையும் ஜட இயற்கையும் கருப்பையில் விதைக்குகிறார். அந்த எல்லாமே முழுமுதற் கடவுள் என்னெல்லாம் பண்றார்
அவர் தான் நம்முடைய தந்தை, அவர் தான் எல்லாம். எல்லா ஜீவாத்மாக்களும் ஜட இயற்கையின் கற்பையில் அவரே விதைக்கிறார். அந்த உயிர் வழிகள் எல்லாம் தன்னோட விருப்பத்தற்கு செயல்களில் ஏற்பட பற்பல உருவங்கள், விதவிதமான உருவங்கள், இணைங்களும் எல்லாம் வெளியில வரா. அது பரமபுருஷனார் பார்வைக்கு கீழ் இருந்தா கூட அந்த ஜீவாத்மாக்கள் எல்லாமே தங்களோட முயற்செயல்கள் என்னெல்லாம் பண்ணிருக்கோமோ, தன்னோட விருப்பங்கள் என்னெல்லாம் இருக்கோ, அத மாதிரி பலவிதமாக உடல் நம்மளாம் அடைகிறோம். அதனால நம்ம என்ன பகவானுக்கும் ஜட உலகத்துக்கு நேரடியாக தொடர்பு கிடையாது. ஆனா ஜட இயற்கை மீது தன்னோட பார்வை மட்டுமே பகவான் செலுத்துகிறார். பகவான் செலுத்தாலே எல்லாமே எல்லாமே இதாயிடுது. அதே மாதிரி பரமபுருஷ ஜட இயற்கை மீது தன்னோட பார்வை செலுத்தும் போது அவருக்கு அதுலயும் அவருக்கு பங்கு இருக்கு. இது கொஞ்சம் டவுட் கூட நம்மளுக்கு இல்லவே இல்லை. ஆனா அவருடைய நேரடியா பங்கு இதுல கிடையாது. அதனால இந்த நம்ம நம்மளுக்கு வாசமான ஒரு பூ இருக்கு வச்சுக்கோங்களேன். அதை நம்ம நுகர்றோம். அதனால அந்த சக்தி நம்ம தெரியப்படுகிறது. இருந்தா கூட அந்த நுகர்ச்சிய கூட மலர் ஒன்று இருக்கு, அது நம்மளுக்கு தெரியுது. அதே மாதிரி இந்த ஜட உலகத்துக்கு பரமபுருஷர் பகவான் கிட்ட இருந்து இந்த ஜட உலகில் அவர் செய்ய வேண்டியது எதுவுமே கிடையாது. என்னந்தாலும் அவர் தன்னோட பார்வலியால படைத்து எல்லாமே செய்கிறார். சுருக்கமாக சொன்னானா என்னன்னா, பரமபுருஷர் பகவான் மேற்பார்வை இல்லாம ஜட இயற்கைக்கால ஒண்ணுமே செய்ய முடியாது. இருந்தாலும் கூட முழுமுதற் கடவுள் எல்லா செயல்களும் இருக்கா, வெளியில தான் இருக்கா. அவர் தான் எல்லாம் பண்றாரு. ஆனா ஒண்ணுத்தையுமே அவர் இன்வால்வே மாட்டேங்கிறார். எல்லா செயல்களும் அவர் டிஃப்ரெண்டா தான் இருக்காரு. அடுத்த ஸ்லைடு. இயற்கையின் எஜமானன் யாரு? மையா தியக்ஷண பிரகிருஹி. காற்று வீசுவதும் சூரியன் ஒளிர்வதும் அவர் ஆணையால் தான். அவர் தந்தையை போல் இயற்கையாகவே வழி நடத்துகிறார். இதுல பார்த்தீங்களா பகவான் இருக்கார் பாருங்க. எல்லாம் அவர் தான், அவரால தான் எல்லாமே வருது. வேற ஒருத்தருமே இது கிடையாது. காற்று வீசுவது யாரால? சூரியன் வருது, ஒளிர்வது யாரால? அவர் ஆணையால் தான் எல்லாம் வருது. அதே மாதிரி தந்தை இயற்கையை ஃபுல்லா அவர் நடத்துறது பகவான் தான். பகவான் கிருஷ்ணன் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒண்ணு எவ்வளவு பகவான் இவ்வளவு சங்கு சக்கரம் வச்சுன்னு எவ்வளவு அழகா இருக்காரு பாருங்க. மயா தியக்ஷினி பிரகிருதி. நான் என்னோட தீட்சத்தால தான் எல்லாம் பிரகிருத்தியோடது எல்லாம் ஆறுது. காற்று வீசுறது, சூரியன் ஆறுது, எல்லாம் என்ன அவரால் தான். பகவான் தான் எல்லாத்துக்கும் மூல காரணம். நம்மெல்லாம் ஒத்துமையில நம்மெல்லாம் வெறும் இன்ஸ்ட்ருமெண்ட். நம்ம அவர் என்ன சொல்றாரோ அவர் அவர் நினைக்காதோட ஒண்ணுமே நம்மளுக்கு நடக்காது. நம்ம என்ன வேணா நினைச்சுக்கிட்டோம். பகவான் என்ன நினைக்கிறாளோ, நம்மளுக்கு எப்படி பகவான் இதுக்கு என்ன தரணும் தோன்றதோ அப்படிதான் அது ஆகும். அதுதான் பகவானோட அதுதான். அதுக்கு தான் நம்ம பகவானை எவ்வளவு தொண்டு பண்ணி நம்ம நிறைய புஸ்தகத்தை எல்லாம் படிச்சு அதுலயே நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்சுண்டு அதுல மூல காரணம் யாரு, நம்ம பகவான் கிட்ட தொண்டு பண்ணா நம்மளுக்கு என்னெல்லாம் கிடைக்கும், எப்படி தூய பக்தனாக நம்ம ஆக முடியும், எப்படி நம்ம 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணணும், அதே மாதிரி எப்படி பிரசாதம் வச்சு அதெல்லாம் நம்ம சாப்பிடணும், எப்படி சாண்டிங் பண்ணணும், எப்படி நம்ம பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட்டுக்கு எப்படி ரீச் பண்ண முடியும், எப்படி கோலோ கோவிந்தாவன் போகணும், இதெல்லாம் தான் நம்ம மெயின் கோல் ஆஃப் லைஃப் வச்சுக்கணும். அடுத்தது இந்த பாருங்க, பாமரர்கள் அவரை மனிதராக நினைக்கிறார். அவர் மனித உருவில் வரும்பொழுது மூடர்கள் அவரை ஏளனம் செய்கிறார்கள். அவர்கள் இரவின் மேலான தன்மை அறியாதவர்கள். மூடர்கள் எப்படி இருப்பா? பாமரர்கள் அவரை மனிதராக அவர் நினைச்சுக்கிறார். ஆனா அவர் பகவான் ரூப்ல இருக்கார். அவர் எப்போ நம்மளுக்கு கஷ்டம் இருக்கோ அவர் நம்மளுக்கு இது எப்படி என்னெல்லாம் பண்ணியிருக்கார். அவர் எவ்வளவு எக்ஸாம்பிள்ஸ் இருக்கு. நம்ம பகவான் நம்மளை காப்பாற்றுறதுக்கு எந்த ரூபத்துல அவர் வந்திருக்கார், எந்த ரூபத்துல நம்மள எல்லார்ட்டையும் சேவ் பண்ணியிருக்காரு இல்லையா. ஆனா மூடர்கள் அது தெரியாது, அவ கேலி பண்றா. அதனால்தான் அது அவளுக்கெல்லாம் இறைவனை பற்றி ஒண்ணுமே அவளை பத்தி அறியாத மூடர்கள். அவளுக்கு ஏளனம் பண்ண விட்டா வேற ஒண்ணுமே அவளுக்கு தெரியாது. ஏன்னா அவளுக்கு பகவானோட மகிமையே தெரியாது. தெரிஞ்சா அது மாதிரி ஏன் ஏளனம் பண்றா? அந்த ஏளனர்கள்லாம் இதுல இருந்து வெளியில வரணும்னா நம்ம பகவானோட பக்தி தோண்டுல வந்தாதான் நம்மளுக்கு இதெல்லாம் பத்தி நன்னா இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இப்பதான் நம்ம ஜாயின் பண்ணிருக்கோம். இன்னும் நிறைய கேட்க நம்மளுக்கு காதுல அமிர்தமா பாயும். அதுல நிறைய நம்ம நிறைய இவாட்டேந்து குருட்டே இதெல்லாம் கேட்கறது ரொம்ப அவசியம். அடுத்தது மாதாஜி. லஞ்சம் வேண்டாம், அன்பு வேண்டும். என்ன சொல்லுங்க, பிற தேவதைகளை வழிபடுவது, அதிகாரிகளை லஞ்சம் கொடுப்பு போன்றது. பாருங்க, நம்மளுக்கு ஒரு வேலையானோம்னா அதான் ரஜஸ் குணத்துல அப்படிதான் பண்ணுவா. தன்னோட பிசினஸ் எப்படியாவது இது பண்ணணும், எப்படி ஹூக்கர் க்ரூக் நம்மளுக்கு எப்படியா முன்னுக்கு வந்துடணும். அது அந்த பர்டிகுலர் நம்மளுக்கு ஏதாவது டார்கெட்
டார்கெட் இருக்கும் வச்சுக்கோங்க. ஒரு கம்பெனில வேலை இருக்கு, அவனுக்கு ஏதாவது டார்கெட் இருக்கும். அவன் வந்து தன்னோட வேலையா அறதுக்காக வேலை ஒழுங்காம பண்ணாம அப்படி அவளை போய் லஞ்சம் கொடுத்து அவளுக்கு வந்து அது ரொம்ப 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 தப்பு. அது அதே மாதிரி தேவதைகளை வழிபடுத்து இது மாதிரி நான் வந்து உனக்கு என்னோட இது வேலையாச்சுன்னா உனக்கு நான் பலி கொடுக்குறேன், நான் உனக்கு இந்த நெய்வேத்தியம் கொடுக்குறேன், எல்லாம் பிரார்த்தனை பண்ணி நான் இதை செய்யறேன், அத்தை இவ்வளவு பணம் நான் உனக்கு தரேன், இதை நான் வந்து உனக்கு இவ்வளவு தேங்காய் உனக்கு இது பண்றேன், இதை வந்து மிருக பலி இதெல்லாம் பண்றேன் எல்லாம் சொல்றது அதெல்லாம் ரொம்ப ரொம்ப தப்பு. அதெல்லாம் பண்ணவே கூடாது. வந்து கிருஷ்ணரை வழிபடுதுன்னா எப்படின்னா, எப்படி அப்பாவோட குழந்தை எப்படி உரிமையோட கேட்கிறதோ அது மாதிரி நம்ம கிருஷ்ணரை வழிபட்டு எப்படி நம்ம தந்தையோட நம்ம கேட்கிறோமோ உரிமையோட, அதே மாதிரி கிருஷ்ணர்கிட்ட கேட்கலாம். ஆனா வந்து அதான் பெர்மனன்ட். நம்மளுக்கு கிருஷ்ணர் வழிபட்டு தான் பெர்மனன்ட். இந்த தெய்வத்தை வழிபடுறதெல்லாம் எல்லாம் டெம்பரரி. வந்து இது வந்து டெம்பரரி. நம்ம போயிட்டு நம்ம வந்து தெய்வத்தை நம்ம வணங்கினோம் வச்சுக்கோங்க, கொஞ்சம் இல்ல போயிட்டு திருப்பி வந்து திருப்பி ரீபர்த் டெத் அண்ட் சைக்கிள்ல திருப்பி வந்துடுவோம். அது அந்த டெம்பரரியை விட்டு நம்ம இந்த பெர்மனன்ட் என்ன இருக்கு நம்ம யோசிக்கணுமா வேண்டாமா? அதனால வேத தெய்வத்தை வழிபடாம அது தற்காலிகமானது. கிருஷ்ணர் பக்தி தான் நம்மளுக்கு என்னைக்குமே பெர்மனன்ட். அதெல்லாம் நம்மளுக்கு கோலோக விருந்தாவனுக்கு நம்மளால ரீச் ஆக முடியும். அதனால மனசுல எப்போதும் என்ன பண்ணிடணும், தேவதா இதெல்லாம் இது இல்லாம நம்ம வந்து தற்காலிகமான நம்ம வந்து அந்த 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 மனசுல விசாரணை இருந்தா அதை நீக்கிட்டு நம்ம எப்படி கிருஷ்ண பக்திக்கு எப்படி நிரந்தரமானது எப்படி லைஃப் நம்ம வந்து நம்ம இருக்க முடியும் அது மட்டும் நம்ம யோசிக்கணும். அந்த இந்த வந்து பர்த் சைக்கிள்ல இருந்து எப்படி டிரான்ஸ்மிகிரேஷன்ல இருந்து எப்படி நம்ம வெளியில வரணும் அது நம்ம யோசிக்கணும். நம்ம லைஃப் என்னன்னா லீட் பண்ணணும்னா பர்மனன்ட் அன்பு வேணுமா இல்லாட்ட டெம்பரரி அன்பு வேணுமா? அந்த டெம்பரரி இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு என்ன ஆகும் யாருக்குமே தெரியாது. அதனால நம்ம பெர்மனன்ட் அவார்டுக்கு எப்படி போனா அதான் யோசிக்கணும். அடுத்தது மாதாஜி 926 ரொம்ப முக்கியமான இது ஸ்லோகம், மறக்கவே மறக்காதீங்க. முடிஞ்சா எல்லாரும் பை ஹார்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இத படிங்க மாதாஜி. மாதாஜி ரீட் பண்ணட்டுமா? பண்ணுங்க மாதாஜி. பத்ரம் புஷ்பம் பலம் தோயம் யோ மே பக்தியா பிரயச்சதி தத் அகம் பக்தி உபகிருதம் அஷ்னாமி பிரயதாத் மனஹ. அன்புடனும் பக்தியுடனும் ஒருவன் எனக்கு இலையோ பூவோ பழமோ நீரோ அளித்தால் அதனை நான் ஏற்கின்றேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இது எல்லாரும் இந்த ஸ்லோகத்தை நினைவச்சுக்கோங்க, இந்த இதை எழுதி வச்சுக்கோங்க. 9.26 லைஃப் லாங் என்னைக்குமே அது எல்லா இடத்துலயும் ரெஃபரன்ஸ் வரும். நீங்க அடுத்தது படிக்க பாகவதம்ல விட்டா அதுக்கப்புறம் எல்லாத்தையும் இது நிச்சயமா வரும். ஒரு பத்திரம் புஷ்பம் பலம் தோயும் யோமே பக்தாய பிரயச்சதி தம் அகம் பக்தி உபகிருதம் அஷ்னாமி பிரயத்தாத்மனஹா. எனக்கு ஒரு பத்திரம் கொடு, பத்திரம் இல்லையா புஷ்பம் கொடு, புஷ்பம் இல்லைன்னா பலம் கொடு, தோயம். ஆனா நீர் அட்லீஸ்ட் இருக்கும்ல, அதுவாது வை. அது வச்சாலே நீங்க வந்து எனக்கு அன்போட நீ எனக்கு கொடுத்தா கூட நான் உனக்கு ஏற்கிறேன், மனசால நீ என்ன வேணா கொடு. ஆனா வந்து ஆனா அன்புடன் கொடு, பக்தியுடன் கொடு. ஆனா எது வேணா கொடு. உங்கள்கிட்ட பூ இல்லையா விட்டு தள்ளு, இலை இல்லையா விட்டு தள்ளு, அதுக்கப்புறம் உனக்கு பிரசாத நைவேத்தியம் இருக்கலாம் அதையும் விட்டு தள்ளு. ஜலம் இருக்கும் இல்லையா, ஜலம் எங்க இருந்தாலும் ஒரு 2 அப்புறம் என்னோட மேல இது வைக்கலாம் இல்ல. அதுக்கு வந்து நீ அதுக்கு வச்சா நான் உன்னோட என்னைக்குமே இருக்கேன் பகவான் சொல்றாரு. அதனால என்னைக்குமே இதை மறக்கவே கூடாது. இந்த ஸ்லோகம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். எப்படி வந்து கிருஷ்ணபழ ஈடுபடு வந்து எப்படி தெரியுமா புத்திசாலினுக்கு மனிதனுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். இந்த மாதிரி அவன் வந்து திவ்யமான அன்பு தொண்டர் ஈடுபடுவதன் மூலம் எந்தமான ஆனந்தமாய நித்திய உலகில் நிரந்தர மகிழ்ச்சி நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் நம்மளுக்கு அந்த பலன். இதுதான் இந்த நம்ம வந்து இது அது ரொம்ப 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 ஈஸி வந்து அது அடைவதற்கு வந்து ஒன்றும் கஷ்டமாலே இல்லையே. எந்தமே தகுதி இல்லாம ஏழைகள் வந்து ஏழையா இருந்தா கூட வந்து நீங்க வந்து ஒரு பகவான் தூய பக்தனா கூட இருக்க முடியும். ஆனா அப்படிதான் நீங்க அந்த பிரசாதம் கொடுக்கணும் இந்த பிரசாதம் ஒன்னும் அவசியம் இல்லை. அவர் ஏழை பணக்காரன் ஒண்ணுமே பார்க்கல. தூய பக்தி எப்படி என்ன சரணாகதி அடைகிறார் அது மட்டும்தான் அவர் யோசிக்கிறார் பகவான். அதுதான் அவருக்கு வேணும், வேற ஒண்ணுமே வேண்டாம். நீ தான் பாருங்க, ஒரு இலையோ சற்று நீரோ பழமோ நேர்மையான பரமபுருஷருக்கு படைக்கப்படும் போது அவர் ரொம்ப திருப்தி அடைகிறார், அதையும் அவர் ஏற்றுக்கொள்கிறார். அது ரொம்ப ஈஸி. இது கஷ்டமா உனக்கு உங்களுக்கு ஏதாவது வீட்டுல ஏதாவது புஷ்பம் இருந்து அது புஷ்பம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, பழம் இல்லைன்னா கூட நீர் அட்லீஸ்ட் வச்சு நீ பகவானை சேவிக்கலாம் இல்லையா. அவருக்கு அன்பு சேவை தான் வேணும், வேறு ஒண்ணுமே வேண்டாம். வந்து அவரு நீ குட்டி பூ அந்த சரி மரத்துல ஏதாவது விழுந்தது ஒரு குட்டி பூ வச்சா கூட அவர் சமாதானம் ஆயிடுறார், ரொம்ப திருப்தி அடைகிறார், சந்தோஷமா அழுறார். அதனால வந்து
அதனால என்னன்னா அவருக்கு வேற எதுவுமே தேவை கிடையாது. அவருக்கு அன்பு பாசம் எப்படி பகிர்ந்து கொள்ளுக்கணும் அது வந்து பக்தனிட்ட அவர் வந்து எதிர்பார்க்கிறார். அவர் இவ்வளவு நம்மளுக்காக பண்ணியிருக்கார். அவர் என்னெல்லாம் பண்ணல, அவரால தான் எல்லாம், நம்மளாம் ஒண்ணுமே இல்லை. பகவான் இல்லைன்னா ஒண்ணும் கிடையாது. ஆசையும் ஆசையாதனும் எல்லாம் அவர் படைச்சு எல்லாம் இது பண்ணியிருக்கார். ஆனா அவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்றார் நம்மளோட? ஒரு தூய பக்தன் கூட ஒரு நீராத அட்லீஸ்ட் எனக்கு கொடுத்து அன்பா என்னோட வழி நான் சொன்னதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணி நல்ல குணம், நல்ல தாட்ஸு, நல்ல ஆகாரம் இதெல்லாம் வச்சுட்டு என்னை வழிபடும் தான் அவர் கேட்கிறாரு. அவர் வேற ஒண்ணுமே அவர் கேட்கல. அதே மாதிரி பிராமணன், பண்டிதன், எல்லாம் செல்வந்தன், சிறந்த தத்துவாதி எல்லாருமே படைப்பற்றி இருக்கக்கூடிய கிருஷ்ணரை வந்து தூண்டவே முடியாது. நீ வந்து தத்துவவாதி இருந்துட்டு நீ நான் ரொம்ப பணக்காரனா இருந்துட்டு நீ எனக்கு இது பண்ணினா நான் உனக்கு அது தரேன் அது தரேன் அதெல்லாம் கிருஷ்ணருக்கு வந்து மயக்கத்துல அவர் அதே பண்ண மாட்டாரு. அவருக்கு நல்லா தெரியும் யார் தூய பக்தி, யாரு வந்து எந்த இன்டென்ஷன்ல எந்த பல நோக்கு செயல்கள் கேட்டு அவ என்கிட்ட வர்றான்னு அவருக்கு நல்லா தெரியும். அதனால வந்து என்னைக்குமே அவர் தான் பரம அனுபவிப்பான ஆதி புருஷன். எல்லா யாக படைப்புகளுக்கு அவர் தான் அர்ப்பணிக்க வேண்டும் என்று தன்னோட விருப்பத்தை கூட இங்க சொல்லியிருக்காரு. அவர் ஒருவன் வந்து பரமன் பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கிற வந்து தன்னை தூய்மைப்படுத்த வேணும்னா அவர் அதனால அவருக்கு வந்து அன்பு தொண்டு மட்டும் செஞ்சா அவர் அடைய விரும்பணும்னு வச்சுக்கோங்களேன். அதுல வந்து பகவானிடம் என்ன விரும்புகிறார் என்று நம்மளுக்கு பகவானுக்கு என்ன பிடிக்கும் நம்ம அதை வந்து யோசிக்கணும். அது என்ன என்ன பண்ணணும் அதை பத்தி அதே மாதிரி ஃபாலோ பண்ணணும். அதே மாதிரி கிருஷ்ணரிடம் வந்து யாரை அன்பு செலுத்திக்கிறாளோ அவர் எந்தையும் விரும்பினாலும் கூட அவர் நிச்சயமா கிருஷ்ணர் கொடுப்பார். அது வந்து நீங்க அதனால அவர் வந்து எதெல்லாம் விரும்பாத கேட்டாத பொருள்களை கேட்டா அவர் தவிப்பார். அதே மாதிரி இந்த மாமிசம், மீன், முட்டை எல்லாரும் கிருஷ்ணருக்கு படைக்கவே கூடாது என்னைக்குமே. அந்த பொருள்கள்லாம் இருந்தானா வந்து அதை விட்டுட்டு ஒரு இலை, பூ, பழம், பூ, நீர் ஆகியவற்றை நீங்க கொடுக்கணும். அதுதான் இங்கதான் தெளிவான அவ வந்து வேண்டுகோள். அவர் நம்மகிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணார். அந்த மாதிரி படைக்கப்படும் பொருட்களை நான் ஏற்றுக்கொள் ஆனா மாமிசம், மீன் அதெல்லாம் நான் ஏற்க மாட்டேங்கிறார் அவர் சொல்றார். அதே மாதிரி வந்து இதனால என்னன்னா காய்கறிகள், தானியங்கள், பழங்கள், பால், நீர் ஆகியவை எல்லாமே மனுஷனோட தகுத்த வேண்ட ஃபுட் இல்லையா? அதே மாதிரி கிருஷ்ணராலே வந்து அது எதனால வந்திருக்கு, யாரால வந்திருக்கு? அவரால் தான் வந்திருக்கு இல்லையா? அதனால நம்ம வந்து உண்ணக்கூடிய எந்த பொருள்களையும் அவர் வந்து இதெல்லாம் மாமிசம் எல்லாம் ஏற்கவே மாட்டார் அவர். அந்த மாதிரி அதனால அவர் நம்ம படைக்கவும் கூடாது. அதனால வந்து நம்ம அன்புடனும் நல்ல கலந்த பக்தியும் நம்மளால அடைய முடியாது. இப்படி இது பண்ண நம்ம படைக்கிறது வந்து பக்தியோட அன்போட நம்ம பிடிச்சா அவர் நிச்சயமா நம்மளுக்கு வந்து அவர் நம்மளோட அன்பையும் ஏத்துப்பார் நிச்சயமா. அடுத்தது மாதாஜி. என்னை நினைப்பவரை தேவைகளை நான் நிறைவேற்றுகிறேன், உள்ளத்தை காக்கிறேன். நீங்கள் 100% அவரிடம் சரணம் அடைந்தார். அவர் உங்களுக்கு 100% அவர் வந்து நம்மளை வந்து பார்த்து கொள்வார். அதான் என்ன சொல்றாரு அவரை வந்து நீங்க வந்து எனக்கு அவர் என்ன கேட்கிறார்? அவர் உங்களை என்ன யாரு நினைக்கிறாளோ நான் அவரோட தேவைகளை அவர் வந்து அவர் நிறைவேற்றி வைப்பார். அது நிச்சயமா அவர் என்னெல்லாம் வேணுமோ அவர் நிச்சயமா அவர் வந்து பார்த்துப்பார். அதே மாதிரி நீங்க 100% அவரோட சரணம் அடைந்தால் வச்சுக்கோங்க, அவர் உங்களை 100% பார்த்துப்பார். நீங்க 100% அவரோட சரணம் அடையணும். நீ தான் எல்லாம், எனக்கு வேற வழி கிடையாது, நீயே என்ன இதுல இருந்து ஏதாவது இதுன்னு தான் காப்பாற்றணும்னு சொன்னா அவர் நிச்சயமா உங்ககிட்ட வந்து உங்களோட என்னெல்லாம் கஷ்டங்களோ அதெல்லாம் நிச்சயமா பார்த்து கொள்வார். கவலையே பட வேண்டாம். ஆனா நீங்க என்ன பண்ணணும்? சரணம் அடையணும் பகவான்கிட்ட. அவர் சொன்ன கொள்கைகளை நம்ம ஃபாலோ பண்ணணும். அவ்வளவுதான். நம்மளுக்கு எப்படி வந்து வந்து நம்மளுக்கு சொல்றாரோ எதெல்லாம் பண்ணக்கூடாதுங்கிறாளோ, அகங்காரம் இருக்கக்கூடாது, கோபம் இருக்கக்கூடாது, ஈகோ இருக்கக்கூடாது, நம்மளுக்கு இன்னொருத்தரை பத்தி ஜெலசி ஆகக்கூடாது, நம்ம சாட்டிஸ்ஃபையா இருக்கணும். நம்ம பறந்து என்ன நம்ம தப்பு பண்றோம் அதை அனலைஸ் பண்ணி அது பண்ணாம திருப்பியும் அதுக்கப்புறம் ரவுண்ட்ஸ் நம்ம தினம் சான் பண்ணி பகவானை எப்போது நினைச்சு பகவானை விட்டா நம்மளுக்கு வேற கதி, நம்மளுக்கு வேற ஒத்துருமே கிடையாது. பகவான் மட்டும்தான். அவர் தான் நம்மளோட எல்லாம். அவர் தான் பரமபுருஷர், அவர் தான் ஆதி, அவர் தான் எல்லாம் நம்மளுக்கு. அடுத்தது மாதாஜி. காட்டில் பசியோடு இருந்தார். மாதவேந்த பூரிக்கு கிருஷ்ணவரே சிறுவனாக வந்து பால் கொடுத்தார். நம்பிக்கை வீண் போகாது. இது ஒரு ஸ்டோரி. ஒருத்தர் வந்து மாதவேந்திர பூரிங்கிறது பெரிய ஆச்சாரியர். அவர் வந்து ரொம்ப பசியோட இருந்தார். அதுக்கப்புறம் பாருங்க கிருஷ்ணரே வந்து அவருக்கு பால் கொடுக்கிறார் பாருங்க. நீங்க வந்து பட்னியா இருக்க வந்து இவ்வளவு நாளா நீ சாப்பிடவே இல்லை,
என் நம்பிக்கை என்னைக்குமே வீண் போகாது. நம்ம வந்து என்ன நம்மளுக்கு வேணுமோ, நம்மளுக்கு என்ன நம்ம அவரை நினைச்சுட்டு ஸ்மரணத்துல இருந்தா, நிச்சயமா அவர் ஐயோ நம்மளோட பக்தன் சாப்பிடலையே, ஐயோ நம்ம பக்தனுக்கு இது வேணுமே, ஐயோ நம்ம வந்து பக்தனுக்கு இது நம்மளுக்கு சேவை பண்றாரே, பகவானுக்கு நம்ம வந்து பக்தனுக்கு நம்ம வந்து ஓடோடி வந்து அவர் வந்து உங்களை வந்து நிச்சயமா வந்து அவர் கொடுப்பார் நிச்சயமா. எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க இது. மாதவ ஆச்சார் ரொம்ப ரொம்ப பெரிய ஆச்சாரியர் அவர். ரொம்ப தூய தொண்டர், தூய பக்தர் அவர். அவர் என்னைக்குமே பகவானை பத்தி தான் ஸ்மரணம் பண்ணிட்டு இருப்பார். ஆனா அவருக்கு வந்து அவருக்கு என்ன தோணித்துன்னா, ஐயோ நம்மளுக்கு இங்க இருக்க பகவானுக்கு ஒண்ணுமே கொடுக்க ஒண்ணுமே இல்லையே, நம்ம என்னடா பகவானுக்கு என்னடா கொடுப்போம்னா, அவரே பாருங்க கிருஷ்ணரே வந்து பாலோட பானையோட வர பாருங்க, எவ்வளவு அழகா இருக்காரு குட்டி கிருஷ்ணன். அற்புதமா இருக்காரு இல்லையா? அடுத்தது மாதாஜி. இறைவன் ஒரு கண்ணாடியை போன்றவர். நீங்கள் அவரை நோக்கி நடந்தால் அவர் உங்களை நோக்கி வருகிறார். அவர் யாருக்கும் எதிரி இல்லை, நண்பரும் இல்லை. பக்தி சேவனுடன் அவர் வாழ்கிறார். அது நம்மளும் என்ன ஃபாலோ பண்ணணும். இந்த மாதிரி நம்மள வந்து யாருமே நம்ம எனிமி கருதக்கூடாது. யாரும் ஜாஸ்தி ஃப்ரெண்ட்ஷிப்பும் வச்சுக்கூடாது. ஒரு லிமிட்ல நம்ம வந்து ஒரு இதுல வச்சுக்கணும். அதே மாதிரி நம்மளுக்கு வந்து இறைவன் யாருன்னா ஒரு கண்ணாடி, நம்மளோட ரிஃப்ளெக்ஷன் தெரியறதில்ல கண்ணாடியில. வந்து நம்ம வந்து அவரை நோக்கி நடந்தால் அவர் வந்து உங்களை நோக்கி அவர் வர்றார் அவரு. ஆனா ரெசிப்ரோகேஷன் இருக்கணும். நீங்க நடக்கணும் அவர்கிட்ட. அப்பதான் அவருக்கு உங்களை நோக்கி அவர் வருவார். அவர் வந்து நம்மளுக்கு எதிரியும் கிடையாது, நண்பரும் கிடையாது. அவருக்கு யாருமே எதிரி கிடையாது, யாருமே நண்பர் கிடையாது. யாரு பக்தி யார் செயலுடன் அவர் இருக்காரோ, யார் தூய பக்தி அவரோட இருக்காரோ, அவரோட தான் அவர் வாழ்கிறார். அதுக்கப்புறம் அவர் தூய பக்தன் எங்கிட்ட எப்போ வருவோம் அவர் எதிர்பார்த்துன்னு இருக்காரு. அதுக்காக தான் இதெல்லாம் நம்மளுக்கு பகவத்கீதா, பாகவதம் எல்லாம் சொல்றோம். நீங்க தூய பக்தி ஃபாலோ பண்ணுங்கோ, பியூர் டிவோஷன் எடுத்துக்கோங்க. இன்னொரு டிவோட்டிஸ் யார்கிட்ட இது இல்லையோ அவட்டெல்லாம் சங்கம் வச்சுக்காதீங்கோ. அவளுக்கு நீங்க சொல்லி பாருங்க. அப்படி வரலன்னா அவள்கிட்ட தூரம் வந்துடணும். அந்த மாதிரி பேட் அசோசியேஷனே வச்சுக்கூடாது இன்னைக்குமே. குட் அசோசியேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட் உங்களோட லைஃப்ல. குட் அசோசியேஷன் தான் அவ சொன்னதெல்லாம் மனசு திருப்பி திருப்பி நம்ம இருக்கும். நம்மளும் அது மாதிரி பண்ணணும். அதே மாதிரி நம்ம ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டு நம்ம வந்து ஃபாலோ பண்ணுவோம். ஓ இந்த புஸ்தகம் படிக்கணுமா, ஓ இந்த புஸ்தகம் படிச்சா அவ்வளவு நல்லா இருக்கு. அவர் சொல்லும் போது ஒரு ஸ்டோரின்னு சொல்லும் ஒவ்வொரு கிருஷ்ணாவோட கதா சொல்லும் போது நடந்த கிராமிய கதா கேட்டு என்ன பிரயோஜனம்? எல்லாம் காசிப்பு, வம்பு தும்பு, இவாளை பத்தி கேட்டு நம்ம என்ன பண்ண போறோம்? அவட்ட நம்ம இது லைஃப்ல அவார்டு இது பண்ணி நம்ம என்ன பண்ண போறோம்? ஒன்னும் சாதிக்க மாட்டோம். எந்த பண்ணினா நம்ம லைஃபை சாதிக்க முடியும்? நம்ம இல்லை எந்த எந்த இதுல எந்த மாதிரி இதுல வழியில பாதையில போனா நம்ம வந்து பகவான் வழி பாதையில போக முடியும்? அது நம்ம யோசிக்கணும். அதுக்கு என்ன நல்ல நல்ல குட் அசோசியேஷன், கோவிலுக்கு போறது, யாத்திரைக்கு போறது, அது மாதிரி கோவில்ல எல்லாரும் போய் நம்ம வந்து எவ்வளவு முடியுமோ அதை சேவை பண்ணணும். அதே மாதிரி நம்ம கோவிலுக்கு போனா நம்ம இஸ்கான்ல போனா எல்லாம் சேன் பண்றா, அதெல்லாம் பஜன்ஸ் எல்லாம் பண்றா, அதெல்லாம் கேட்டு பஜன்ஸ் எல்லாம் கத்துண்டு, அதே மாதிரி என்னைக்குமே ஆர்த்திக்குல முடிஞ்சா இருந்து ஆர்த்தியில அது படுத்து பகவானே நினைச்சுட்டு என்னைக்குமே நம்மளோட லைஃபை இது மாதிரி தான் இருக்கணும். அதனால இது பாருங்க, இது பாருங்க கிருஷ்ணரும் இது பாருங்க ரிஃப்ளெக்ஷன் வருது பாருங்க. அவர் பாரு பக்தர் எப்படி எடுத்துக்கிறார் பாருங்க ரிஃப்ளெக்ஷன். அது மாதிரி நீங்க எப்படி நம்ம அணுக முடியுமோ, கடவுளை எப்படி அணுக முடியும் அந்த மாதிரி யோசிச்சு நம்ம வந்து அந்த மாதிரி ஃபாலோ பண்ணி அந்த ஸ்டெப்ஸை நம்ம ஃபாலோ பண்ணணும். அடுத்தது மாதாஜி. என் மகனே, குந்தியின் மகனே. இது வந்து நீங்க படிங்க ஸ்லோகம். அடுத்தது படிக்கட்டுமா மாதாஜி? மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. யத் அஸ்னாசி யஜ்ஜுஹோஷி ததாசி யத் தபஸ்யசி கௌந்தேய யத் குருஷ்வ மத் அர்ப்பணம். குந்தியின் மகனே, எதையெல்லாம் நீ செய்கின்றாயோ, எதையெல்லாம் நீ உண்கின்றாயோ, எதையெல்லாம் நீ படைக்கின்றாயோ, எதையெல்லாம் நீ கொடுக்கின்றாயோ, எந்த தவங்களையெல்லாம் நீ செய்கின்றாயோ அதனை எனக்கு அர்ப்பணமாக செய்வாயாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். எத் கரோஷி தஷ்னாசி எத் ஜுஹோஷி ததாசி எத் தபஸ்யசி கௌந்தேய தத் குருஷோ மத்பரணம். நீ என்னெல்லாம் வந்து செய்கிறியோ, என்னெல்லாம் நீ உணர்கின்றியோ, எதெல்லாம் நீ படைக்கின்றியோ, எதெல்லாம் நீ கொடுக்கின்றியோ, எந்த தவங்களெல்லாம் நீங்க செய்கிறையோ அன்னே அர்ப்பணம் பண்ணு, கிருஷ்ணா அர்ப்பணம் சொல்லிட்டு நீ நிச்சயமா அது பண்ணுங்கிறார் அவர். ஆனா அது வந்து நீங்க அர்ப்பணம் என்ன நீங்க சாப்பிட்டாலும் பிரசாதத்தை வச்சுட்டு அதையே சாப்பிடணும். அதே மாதிரி என்னெல்லாம் படைக்கிறோமோ அதெல்லாம் வந்து நீ என்னெல்லாம் குடிக்கிறோம் என்னவான கொடுங்குறாரு அவர். அவர் ஒண்ணும் உண்மை சாய்ஸ் இல்லை அவருக்கு என்ன அவசியமா? அவருக்கு என்ன கண்ணில் இது பார்த்தாலே அவர் என்னவான சாப்பிட முடியும். ஆனா
எப்படி தூய பக்தன் நம்மளை வந்து அடையணும், எப்படி நம்ம தூய பக்தி நம்ம கிட்ட வரணும், எப்படி இது வந்து கிருஷ்ணா யுகத்துல வரணும், அதுதான் அவருக்கு என்னைக்குமே மனசுல இருக்கு. இது வந்து என்னைக்குமே நம்ம வந்து எந்த சூழ்நிலைக்கும் வந்து கிருஷ்ணரை மறக்கவே கூடாது. அதனால அதோட ஒவ்வொருத்தரோட டியூட்டி என்னன்னா, உடல்லையும் ஆத்மாவையும் பாதுகாப்பதற்காக எல்லாருக்குமே வேலை செய்ய வேணும். ஆனா வந்து வேலை பண்ணணும். ஆனா அதுக்காக ரொம்ப இன்வால்வ்மெண்ட் இல்லாம, அதுக்காக ரொம்ப அது பின்னால ஓடக்கூடாது. வேலை பண்ணு, உன்னோட குடும்பத்துக்கெல்லாம் வேலை அவசியம், உன்னோட கடமை இது. ஆனா கிருஷ்ணருக்கு கூட நம்ம வந்து அதோட நினைச்சுக்கணும். அவரை பத்தி மனசுல பக்தி மார்க்கத்திலேயே போயிட்டு நம்மளோட வேலையும் இது பண்ணிட்டு அது வந்து நம்மளோட டைம் டேபிள் பண்ணிக்கணும். 8 hours நம்ம தூங்குறோம், 8 hours நம்ம வந்து வேலைக்கு போறோம், பாக்கி 8 hours கொஞ்சம் வீட்டுல குடும்பத்தோட இருக்கும், பாக்கி இதுல கொஞ்சம் பக்தியில இதுல இருந்துட்டு ஒரு வீட்லயே ஒரு பக்தியான ஒரு சூழ்நிலை எதிர்பார்த்துட்டு குழந்தைகளுக்கு 4 நல்லதை சொல்லி, அதே மாதிரி முடிஞ்சுன்னா கோவிலுக்கு எப்போ உங்களுக்கு டைம் இருக்குமோ அந்த மாதிரி கோவிலுக்கு போயிட்டு எப்போது முடிஞ்சது என்னைக்குமே எவ்வளோக்கு எவ்வளோ கிருஷ்ணாவோட நம்ம இது சாண்டிங் பண்ண முடியுமோ அது சாண்டிங் பேக் எடுத்துட்டு நம்ம இது பண்ணால் நம்மள மாதிரி நிம்மதியான மனுஷா வேற ஒருத்தருமே இந்த உலகத்தில் கிடையாது. ஆட்டோமேட்டிக்லி நம்மளுக்கு எல்லாம் டென்ஷனும் ஓடிடும். சாண்ட் பண்ணாலே நம்மளோட சாண்டிங் எல்லாம் எல்லாமே போயிடும். அவரெல்லாம் பார்த்துப்பார். அவர் நம்ம கவலைப்பட அவசியமே இல்லை. எல்லா இதுலேயும் நம்ம வெளியில வரும். ஒரு மனசுல ஒரு மனசு ஒரு எந்த கோவமே இருக்கக்கூடாது நம்மளுக்கு. அதான் பகவான் சொல்றாரு, கோவப்படாதீங்கோ, அகங்காரம் பண்ணாதீங்கோ, காமம் குரோதம் எல்லாத்தையும் விடுங்கோ. நீங்க இந்த குரோதம் வச்சுக்காதீங்கோ. இந்த மாதிரி இன்னொருத்தரை வந்து இன்சல்ட் பண்ணாதீங்கோ, ஒருத்தரை வந்து பணிவோடு இருங்கோ, அடக்கத்தோட இருங்கோ. குருக்களை நீங்க வந்து யாரு குருக்கள் சொல்றாளோ அந்த பாதையில போங்கோ. எப்படி ஷீடர்கள் டிசிப்ளின் சக்சஷன் இருக்கோ அந்த மாதிரி போங்கோ. அவர் அதான் சொல்றாரு அவர் இதெல்லாமே. அதுக்கப்புறம் என்ன சொல்றாருன்னா, எனக்கு வந்து எனக்காக செய்யுங்கிறார் அவர். என்ன பண்ணாலும் எனக்காக. அது அர்ச்சனை பண்ணாலும் நீங்க தானம் செய்தாலும் எல்லாமே எனக்கு கொடுங்கிறார் அவர். இதுதான் கிருஷ்ணர் சொல்றாரு. அதுக்கு அது வந்து என்னன்னா கொஞ்சோண்டு இருக்க, நீங்க பார்ட் ஆஃப் யுவர் நீங்க என்னெல்லாம் சேலரி பண்ண பார்ட் ஆஃப் இட் கொஞ்சம் நீங்க கிருஷ்ணருக்கு பக்தியத்துக்கு பரப்பதற்காக நீங்க உபயோகப்படுத்தணும். இந்த காலத்துல எல்லாரும் எந்த தியான யோகத்தை எல்லாரும் பிடிக்கிறது அவளுக்கு. அது வந்து ஆனா இந்த யுகத்திற்கு அது வந்து ஒத்து வருமா? வராது. யாரு தியானம் பண்றா? யாரு போய் முந்தினா ஃபாரஸ்ட்ல போய் தியானம் பண்ணிட்டு இருந்தா? அதெல்லாம் அங்க இருந்தது பாசிபிள். இப்ப அதெல்லாம் ஒண்ணு இல்லை. அதனால 24 மணி நேரம் நம்ம வந்து ஹரே கிருஷ்ண மந்திரத்தை ஜபம் செஞ்சா வச்சுக்கோங்க, அந்த பகவத்கீதையில எல்லாம் வந்து நம்மளோட 6ஆம் அத்தியாயத்தில் இருக்கிற மாதிரி எல்லாமே நிச்சயமாக மிக சிறந்த யோகிகளா முடியும். சரி, 24 மணி நேரம் இல்லைன்னா கூட நீங்க எப்பப்போ நம்ம சாண்ட் பண்ண முடியுமோ, எப்பப்போ இது பண்ண முடியுமோ அது நிச்சயமா நீங்க சாண்ட் பண்ணி ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை சொல்லணும். அடுத்தது மாதாஜி. ஏத்கரோஷி, எதை செய்யதாலும் உண்பது, உழைப்பது, தவம் செய்வது என அனைத்தையும் எனக்காக அர்ப்பணிக்க செய். தினசரி வாழ்க்கை யோகமாக மாற்றுங்கள். நீங்க வந்து என்னைக்குமே பாருங்க, உண்பது, உழைக்கிறான் பாருங்க இவன் இங்க, அதே மாதிரி இவன் வந்து தவம் செய்யறான். அதெல்லாம் நீ வந்து எல்லாமே எனக்காக அர்ப்பணம், எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம். அதான் ஒரு வார்த்தை நீங்க சொல்லணும், ஓம் தத் சத். அது மாதிரி சொல்லணும் என்னைக்குமே. அது வந்து அதுவே நீங்க உங்களோட வாழ்க்கையை வந்து ரொம்ப ரொம்ப யோகமா ஆயிடும். ரொம்ப சேஞ்சஸா இருக்கும் உங்க லைஃப்ல. நம்ம முதலையோ நம்ம இதுல இருந்து இத்தனை நாள் வரலையே, இதை முதலே நம்ம பண்ணிருக்கணுமா அப்படி தோணும் நம்மளுக்கு. ஆனா போனதை போட்டோம். இனிமே நம்ம எப்படி யூட்டிலைஸ் பண்ணி எப்படி நம்ம கிருஷ்ணா உணர்வு, எப்படி நம்ம பக்தியோ பாதையில போனோம் நம்ம யோசிக்கணும். அடுத்தது மாதாஜி. நம்பிக்கையின் ஒளி. என்ன நம்பிக்கை ஒளி இருக்கு வருது இதுல பார்க்கலாமா? மிக மோசமான செயல் செய்தவனும் பக்தியில் உறுதியாக இருந்தால் புனிதமாக கருதப்படுவான். சரி, ஐயோ நம்ம இத்தனை நாள ரொம்ப மோசமான செயல் பண்ணிட்டோம், நம்ம வந்து ஐயோ நம்ம எப்படி இந்த பாதையில வருதுன்னு யோசிக்கவே வேண்டாம். அந்த இத்தனை நாள் மோசமான செயலை விட்டுட்டு நீங்க வந்து பக்தியில உறுதியா இருந்தானாக அவளும் புனிதமாக நம்ம டேர்ன் ஆயிட முடியும். அவ பக்தி இதில் நிலையில வந்துட முடியும். அதே மாதிரி அதனால அதுக்கு யோசிக்கவே வேண்டாம். எந்த மோசமான செயலை பண்ணினாலும் பக்தியில மட்டும் உறுதியா இருக்கணும். மனசுல நம்ம பக்குவமா இருக்கணும் என்னைக்குமே. அவன் என்ன ஆறான், வெகு விரைவில் அவன் தர்மாத்மா ஆயிடுறாமோ.
என்னோட பக்தி அழிவதே கிடையாது என்று நம்ம உறுதியாக மனசுல ஒரு ஸ்ட்ராங்கா ஒரு நம்ம இது பண்ணி கம்ப்யூட்டர்ல எப்படி நம்மளுக்கு இது இருக்கு பாருங்க, மைண்ட்ல எப்படி பிரெயினை ஃபிக்ஸ் அப் பண்ணி வச்சிடணும். ஒரு நம்மளோட பிரெயின் கம்ப்யூட்டர் மாதிரி தான் இல்லையா? என்னைக்குமே பக்தன் அழிவே மாட்டான். இது நிச்சயமாக நீங்க நம்பலாம். அடுத்தது மாதாஜி. கீதையின் சாராம்சம் என்ன? ராஜ வித்யா ரொம்ப ரகசியமான இது. கிருஷ்ணரை மூலமே நம்மளுக்கு இது கிடைக்கிறது. பக்தி யோகம், பகவானோட பெஸ்ட் எது? பக்தி யோகம் தான் பெஸ்ட். யோகக்ஷேமம் நம்ம இதெல்லாம் பண்ணினாலே கிருஷ்ணர் மூலமா ராஜ வித்யாவை பத்தி கான்பிடென்ஷியல் இது வெட்டாலே நம்ம யோகம் க்ஷேமம் கிடைவோம். இந்த ரகசிய அறிவே அமைதிக்கான வழி. இது ஒரு வழி என்னன்னா, நம்மளோட அகசிய வரி அமைதியான இருக்கணும். அதுதான் நம்ம என்னைக்குமே நம்ம பக்தி யோகத்துல இருந்து கோபம் இல்லாம எல்லாத்தையுமே கிருஷ்ணர் மூலமா என்னெல்லாம் அவர் சொல்லி கொடுத்தாரோ அதெல்லாம் மனசுல தியானம் வச்சுண்டு சாண்டிங் பண்ணி எப்படி பகவான் சேவை பண்ண முடியுமோ அது பண்ணி குரு என்னதான் சொல்லி இருக்காளோ அதெல்லாம் ஒரு இது மறக்காம நம்மளோட லைஃபை எப்படி இது பண்ணணும், இது நம்ம கையில தான் இருக்கு. ஹரே கிருஷ்ணா. அடுத்தது மாதாஜி. மாதாஜி அடுத்த ஸ்லைடு. அவ்வளவுதான் மாதாஜி, முடிஞ்சிருச்சு. ஆயிடுத்தா? முடிஞ்சிருத்தா? ஓகே ஓகே ஓகே. இப்ப எல்லாருக்கும் புரிஞ்சுதா? எல்லாருக்கும் இல்ல ஏதாவது சந்தேகம் இருக்கா? இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சாப்டர். குய்ய தமம் அது பத்தி நம்ம இன்னும் நேரத்துல இது பண்ணுவோம். இதனால நான் சொன்னதெல்லாம் மனசுல வச்சுட்டு நீங்க எல்லாரும் இதே மாதிரி பேட்ச் எவ்வளவு பேர் இருந்தேளோ எல்லாரும் கண்டினியூ பண்ணி லெவல் 2, லெவல் 3, லெவல் 4, லெவல் 5, லெவல் 6 மட்டும் போனோம். என்னோட எல்லாம் தாழ்மையான வேண்டுகோள். இன்னிலேருந்து இன்னொரு டீச்சர் நாள்லேருந்து வருவா. இதான் என்னோட லாஸ்ட் டே. அதனால நான் சொன்னதை பணிவாட சொல்றேன். எல்லாரும் மறக்காம இந்த கிருஷ்ணர் இதுல நிச்சயமா கண்டினியூ பண்ணும். என்னோட அதான் தாழ்மையான வேண்டுகோள். எல்லாரும் நிச்சயமா வருவேன், இல்ல விட்டுட மாட்டேன் இல்லையா? நடுவுல கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. கண்டிப்பா கண்டினியூ பண்றோம். நீங்க பக்குவ நிலை ரொம்ப அடைஞ்சுட்டே படிப்பே பாருங்க. இந்த பகவத்கீதா நீங்க 9 சாப்டர் படிச்சோன்னு எவ்வளவு சேஞ்சஸ் ஆயிருக்கு இல்லையா உங்க லைஃப்ல. நிறைய நீங்க கத்துண்டேல், நிறைய இது பண்ணி இன்னும் நிறைய கத்துக்கிறதுக்கு எக்கச்சக்கமா இருக்கு. இது ஓஷன் நம்மளோட இது பகவத்கீதா பாகவதம் எல்லாம். பாகவதம்ல 12 கேண்டோஸ் இருக்கு. பகவத்கீதா 18 ஆனோன்னு லெவல் 2ல நம்ம இன்னும் டீட்டெயிலா போவோம். பகவத்கீதாவோட இதெல்லாம் இன்னும் டீட்டெயிலா ஒரு இப்போ இதுதானே ஒரு நாள்ல ஒரு சாப்டர்னா கொஞ்சம் எது இம்பார்ட்டண்டா அது சொல்லியிருக்கோம். அதை நீங்க லெவல் 2ல போனோம்னா இன்னும் நிறைய கத்துக்கிறது எக்கச்சக்கமா இருக்கு. அதனால இந்த நம்மளுக்கு கொடுத்த ஒரு டைமண்ட் ஆப்பர்ச்சுனிட்டி பகவானே நம்ம வீட்டுக்கு வந்திருக்கு. அதை மிஸ் பண்ணாம எல்லாரும் கண்டினியூ பண்ணணும்னு என்னோட வேண்டுகோள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாரும் நிச்சயமா இது பண்ணுங்கோ, நிச்சயமா கண்டினியூ பண்ணுங்க, விட்டுடாதீங்க. அவ்வளவுதான். அப்புறம் யாரா புதுசா அவளுக்கு இது பண்ணணும்னா அவளையும் இது பண்ணி பகவத்கீதா புஸ்தகம் எல்லாருக்கும் வந்துட்டு இல்ல, பகவத்கீதா புஸ்தகம் எல்லாருக்கும் வந்துட்டு இல்ல, எல்லார்ட்டும் இருக்குல்ல, சாண்டிங் பேக் இருக்கு இல்லையா? எல்லாம் சாண்ட் பண்ணிட்டேலாம். நேத்திக்குதான் மாதாஜி வந்தது. சாண்ட் பண்ண வந்துடுது இல்லையா? சாண்டிங் பேக் பண்றேன் இல்லையா? ஒரு நாள் ஒரு ரவுண்ட் இன்க்ரீஸ் பண்ணிட்டே போங்க. இன்னைக்கு 1, இன்னைக்கு 2, இன்னைக்கு 3 படிப்படியா முன்னோக்கி எப்படி நம்மளுக்கு லேடர் காமிச்சிருக்காளோ அதே மாதிரி முடிஞ்சுதா நீங்க ஃபர்ஸ்ட்ல இருந்து பண்ணலாம். 16 ரவுண்ட்ஸ்க்கு வந்துடலாம். எப்படி உங்களுக்கு முடியறதோ உங்களோட இது. ஆனா நான் என்ன சொல்றேன்னா எவ்வளவு நீங்க நிறைய சாண்ட் பண்ணிட்டோ அவ்வளோக்கு நீங்க பக்தி மார்க்கத்துல போவேன். அவ்வளவுதான். அதனால நீங்க எப்படி பக்தி மார்க்கம் என்ன மாதாஜி புஷ் போட்டு இருந்தாங்கல்ல மாதாஜி, அவர் சொல்லுவா மாதாஜி சொல்லுவா. என்ன மாதாஜி ஏதாவது டவுட் இருக்குங்களா உங்களுக்கு? குவிஸ் 8 அத்தியாயம் நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன் மாதாஜி. ரொம்ப மாதாஜி டீச்சிங் பண்ண ரேவதி மாதாஜிக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு கொஷின்ஸ்லாம் இவங்க கிட்ட அப்சர்வ் பண்ணதெல்லாம் நான் அங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கேன். எனக்கு எல்லாமே ஈஸியா இருந்துச்சு. மாதாஜி சொன்ன மாதிரி எல்லாமே ஒண்ணு மைண்ட்ல வச்சு நான் டிக் பண்ணேன். நிறைய நான் கரெக்டா பண்ணியிருக்கேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, நன்றி. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மாதாஜி. இது மட்டும் இல்ல, இன்னும் கண்டினியூ பண்ணுங்க. உங்களோட நான் நேம ஒவ்வொரு இதுல லெவல்ல நான் பார்த்துட்டு போய் எதிர்பார்ப்பேன் உங்களை. நீங்க ஏன் வரல ஈஸ்வரி மாதாஜி? இல்லாட்டும் உங்களை பிடிச்சு திருப்பி உங்களை கொண்டு வந்து பக்தி மார்க்கத்துல வந்துட்டு போன் பண்ணி உங்களை விடவே மாட்டேன். நிச்சயமா விடாதீங்க மாதாஜி. அவர்தான் என்னோட லட்சியமே. அவர்தான். நான் கண்டிப்பா விட மாட்டேன் மாதாஜி. மாதாஜி இந்த கூகுள் ஃபார்ம் பத்தி நான் கேட்டுறேன் மாதாஜி டிவோட்டிஸ் கிட்ட. சரி சரி மாதாஜி. எல்லாரும் இன்னைக்கு நாங்க கூகுள் ஃபார்ம் போஸ்ட் பண்ணிருந்தோம் குரூப்ல. எல்லாரும் ஃபில் பண்ணீங்களா?
ஜஸ்ட் ஒரு 10 கொஸ்டின்ஸ் தான் இருக்கும். உங்க இமெயில் ஐடி, உங்க நேம், அப்புறம் உங்க மொபைல் நம்பர், உங்க டேட் ஆஃப் பர்த், அப்புறம் நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட், அப்புறம் பின்கோடு. எதுக்கு இதெல்லாம் அப்படின்னா பக்தி விருக்ஷான்ட்டு இருக்கு, அந்த குரூப்ல உங்களை ஆட் பண்ணுவோம். ஊர் வைஸ் பக்தி விருக்ஷான்ட்டு இருக்குது. அதுலயும் இதே மாதிரி தான் கிருஷ்ணர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் நிறைய பேசுவோம். பாட்டு பாடுறது, கதை பேசுறது, அந்த மாதிரி. ஸோ அதனால அந்த கூகுள் ஃபார்மை கண்டிப்பா நீங்க ஃபில் பண்ணுங்க. நீங்க ஃபில் பண்ணீங்கன்னா தான் உங்களோட பின்கோடு வச்சு எந்த பக்தி விருக்ஷால உங்களை ஆட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ண முடியும். அதனால கண்டிப்பா எல்லாருமே ஃபில் பண்ணுங்க. இன்னைக்கு காலையில ஸ்ரீதேவி மாதாஜி போஸ்ட் பண்ணிருப்பாங்க கூகுள் ஃபார்ம். அது எப்படி ஃபில் பண்ணணும்ன்ற டீடைல்ஸ் தான் நான் இப்போ உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். இப்போ கூட நீங்க ஓபன் பண்ணலாம் அந்த கூகுள் ஃபார்மை. ஜஸ்ட் அந்த HTTP அப்படின்னு லிங்க் இருக்கும், அதை கிளிக் பண்ணீங்கனாலே பேஜ் ஓபன் ஆகும். அதுல இமெயில், உங்க இமெயில் ஐடி, அப்புறம் இந்த இமெயில் ஐடி நீங்க மாத்தக்கூடாது. குவிஸுக்கும் இதே இமெயில் ஐடி தான். இப்போ இந்த மாதிரி கூகுள் ஃபார்ம் ஒன்ஸ் இன் அ வைல் நாங்க கொடுப்போம், அதுக்கும் இதே இமெயில் ஐடி தான் நீங்க ஃபில் பண்ணணும். மாத்திக்கிட்டே இருக்காதீங்க, நீங்க எழுதி வச்சுக்கோங்க. ஸோ இமெயில் ஐடி, உங்க நேமு, உங்க மொபைல் நம்பர், அப்புறம் உங்க டேட் ஆஃப் பர்த், அதுக்கப்புறம் நீங்க எங்க இருக்கீங்களோ அந்த டிஸ்ட்ரிக்ட், பின்கோடு, அதெல்லாம் போட்டுருங்க. நீங்க கல்யாணம் ஆனவங்க அப்படின்னா உங்களோட ஹஸ்பண்டோட டேட் ஆஃப் பர்த் அது கொடுத்துருங்க. உங்க டேட் ஆஃப் பர்த்தும் கேட்டிருக்கோம். இதெல்லாம் எதுக்குன்னா டெம்பிள்ல இருந்து உங்களுக்கு கிஃப்ட் அனுப்புவாங்க, பிரசாதம்லாம் அனுப்புவாங்க. அதனால மறக்காம இந்த கூகுள் ஃபார்ம் ஃபில் பண்ணுங்க. உங்க வெட்டிங் ஆனிவர்சரி, அதுக்கப்புறம் கரண்டா நீங்க என்ன படிச்சுட்டு இருக்கீங்க, level 1 படிச்சுட்டு இருக்கீங்க, ஸோ level 1 அப்படின்னு ஃபில் பண்ணுங்க. இப்போ கரண்டா உங்க டீச்சர் நேம் ரேவதி மாதாஜி அப்படின்னு போட்டுட்டு கீழே சப்மிட்னு இருக்கும், அது சப்மிட் கொடுத்துருங்க. அவ்வளவுதான். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே இன்னைக்கு கூகுள் ஃபார்ம் கண்டிப்பா ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிட்டீங்கன்னா மாதாஜி நாங்க ஃபில் பண்ணியாச்சு அப்படின்னு உங்க அட்மின்க்கு பர்சனலா ஒரு மெசேஜ் போட்டுருங்க, ஃபார்ம் ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னு. ஓகேங்களா? கண்டிப்பா ஃபில் பண்ணிடுங்க. வேற யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா கேட்டுக்கங்க. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி. இப்போ மேடம் பேர் ரேவதி, என்ன மேடம் சொன்னீங்க பேரு? அம்மா பேரு ரேவதி மாதாஜி நம்ம குரூப்ல கூட இருக்கு பிரபுஜி. கிளாஸ் லிங்க்ல பாருங்க, ரேவதி ரத்னாங்கி டிடி மாதாஜி அப்படின்னு போட்டிருப்போம் பாருங்க குரூப்ல. மாதாஜி ஒரு டவுட். சொல்லுங்க இப்போ மாதாஜி. நான் வந்து சப்மிட் பண்ணியிருக்கேன், பட் ஆனா வந்துட்டு நான் ரேவதி மாதாஜி நேம் போடுறதுக்கு வந்துட்டு ஸ்ரீதேவி மாதாஜி அப்படின்னு ஸ்ரீதேவி போட்டிருக்கேன். மாதாஜி அட்மின் மாதாஜி, ரேவதி மாதாஜி தான் டீச்சர். அப்போ இப்போ என்னோடது அது வந்து சப்மிட் பண்ணியிருக்கேன். பரவாயில்ல, சப்மிட்டட் நீங்க சப்மிட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு அக்னாலேஜ் மெசேஜ் வரும், சப்மிட்டட் அப்படின்ட்டு வரும். வந்துச்சுங்களா? வரலன்னு நினைக்கிறேன் மாதாஜி. அப்ப நீங்க மறுபடியும் டீடைல்ஸ் கொடுத்துருங்க. டீச்சர் நேம் ரேவதி மாதாஜி போடுங்க. நாளையில இருந்து துர்கா மாதாஜி எடுப்பாங்க. சோ 2 பேர்ல யார் பேர் வேணாலும் நீங்க போட்டுக்கலாம். ஓகே மாதாஜி. மறுபடியும் ஒரு தடவை ஃபில் பண்ணிடுங்க. ஓகே மாதாஜி. ஓகே. அதுக்கப்புறம் காலையில பாகவதம் கிளாஸ் போயிட்டு இருக்கு. ஷார்ட் பாகவதம், லாங் பாகவதம் கிளாஸ், சைத்தன்ய சரிதாமிரதம் கிளாஸ் இருக்கு. வாய்ப்பு இருக்கிறவங்க அட்டென்ட் பண்ணுங்க. அதோட டீடைல்ஸும் டெய்லி நைட்டு நாங்க போட்டுட்டு இருக்கோம். அப்புறம் மங்களாரத்தி கூட ட்ரை பண்ணுங்க வர்றதுக்கு. சுவாமியை நீங்க பார்க்கலாம், ஆர்த்தி காட்டுறதை நீங்க பார்க்கலாம். ஸோ அதுவும் நீங்க ட்ரை பண்ணுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற ஏதாவது? அப்புறம் ஃப்ரைடே ஈவினிங் 5 to 6 பஜன் கிளாஸ் இருக்கு. அதுவும் யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ கண்டிப்பா அட்டென்ட் பண்ணுங்க. ஏன்னா செப்டம்பர் மந்த் கிருஷ்ண ஜெயந்தி வருது. அதனால நம்ம கிருஷ்ணருக்கு நிறைய பாட்டு சொல்லி கொடுப்பாங்க லலிதா மாதாஜி. அதனால அந்த கிளாஸும் அட்டென்ட் பண்ணுங்க. அப்புறம் நாளைக்கு ஸ்லோகா கிளாஸ் இருக்கு, அதுக்கும் வாங்க. வெட்னஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே 10 to 11 நடக்குது. ஸோ அதுவும் கண்டினியூஸா அட்டென்ட் பண்ணுங்க. 23 ஸ்லோகாஸ் சொல்லி கொடுத்துருக்காங்க லலிதா கண்ணன் மாதாஜி. அதை ஒரு தடவை நல்லா வாசிச்சு ப்ராக்டிஸ் பண்ணுங்க. நாளைக்கு வந்ததும் உங்க எல்லாரையும் படிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் 24th ஸ்லோகம்ல இருந்து கத்து கொடுப்பாங்க. ஓகேவா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதனால கண்டிப்பா கூகுள் ஃபார்ம் எல்லாரும் ஃபில் பண்ணிடுங்க. ஃபில் பண்ணிட்டு ஜஸ்ட் உங்க அட்மின்க்கு ஒரு மெசேஜ் போடுங்க, நாங்க ஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னு. இதை மறக்காதீங்க, ஏன்னா பக்தி விருக்ஷால உங்களை ஆட் பண்ணணும் உங்க எல்லாரையுமே. ஹரே கிருஷ்ணா. ரேவதி மாதாஜி வேற ஏதாவது சொல்லணும்னா சொல்லுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. கூகுள் ஃபார்ம் மட்டும் இன்னைக்கே இது பண்ணிடுங்க, ஏன்னா நாளை டீச்சர் மாறிடுவா இல்லையா, அப்புறம் இன்னொரு கூகுள் ஃபார்ம் வரும். அதனால இன்னைக்கு இருக்கிற மட்டும் கூகுள் ஃபார்ம் எந்த டீச்சர் இருக்காலும் அவளோட நேம் போட்டிருக்கோம். நாளையிலேருந்து வருது இன்னொரு கூகுள் ஃபார்ம் உங்களுக்கு கொடுப்பாளா இல்லையா தெரியாது எனக்கு. அப்புறம் அந்த டீச்சரோட சேம் கூகுள் ஃபார்ம் தான் மாதாஜி, ஒரே கூகுள் ஃபார்ம் தான். இந்த 18 நாள் இந்த ஆகஸ்ட் பேட்சுக்கு இந்த கூகுள் ஃபார்ம் தான். எந்த டீச்சர் நேம் போட்டாலும் ஓகே தான். அதனால எல்லாரும் ஃபில் பண்ணிடுங்க. ஓகே, ஃபில் பண்ணி அனுப்பிச்சிட்டேன் ஜி இப்பதான்.
யாரு Thank you. மாதாஜி இப்ப சொன்னது ஃபில் பண்ணிட்டீங்கன்னு? ஜெயந்தி ராகவன். ஓகே மாதாஜி, தேங்க்யூ மாதாஜி. சோ எல்லாருமே ஃபில் பண்ணிடுங்க. மாதாஜி சொல்லுங்க பிரபுஜி. அட்ரஸ் ஃபுல்லா எழுதுமா மாதாஜி? ஃபுல்லா எழுத வேண்டாம் பிரபுஜி. இப்போ எக்ஸாம்பிள் சென்னை பள்ளிக்கரணைனா டிஸ்ட்ரிக்ட், பள்ளிக்கரணை வந்து சென்னை டிஸ்ட்ரிக்ட்ல வருது. சோ சென்னைன்னு மட்டும் போட்டா போதும், அட்ரஸ்லாம் வேண்டாம். நான் குரோம்பேட்டை மாதாஜி. ஓகே, எனக்கு வந்து செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்ட்ல வருது. நான் என்ன ஓகே. டிஸ்ட்ரிக்ட் போட்டேன் செங்கல்பட்டு. பின்கோடு வந்து பாத்தீங்கன்னா சென்னை 44 போட்டா போதுமா? ஆமா போதும் போதும், அது போதும் பிரபுஜி. நாங்க அதுக்கப்புறம் டீடைல்டா உங்களுக்கு அட்ரஸ் அதெல்லாம் வாங்குவோம். உங்களோட ஏன்னா வெட்டிங் ஆனிவர்சரி அதெல்லாம் வர்றப்போ நாங்க குரூப்லயும் உங்களுக்கு விஷஸ் எல்லாமே அனுப்புவோம். அப்ப அட்ரஸ் எல்லாம் வாங்குவோம். அப்ப நீங்க தாங்க. இப்போதைக்கு பின்கோடும் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் போதும். ஓகேங்களா? பக்தி விருக்ஷால ஆட் ஆயிட்ட அப்புறம் ஃபர்தரா டீடைல்ஸ் நாங்க வாங்குவோம். அதனால எல்லாருமே ஃபார்ம் ஃபில் பண்ணிடுங்க. குவிஸும் அட்டென்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. டெய்லி ஒரு நாள் ஒரு அத்தியாயம் முடிக்கிறத ஒரு ஹேபிட்டா வச்சுக்கோங்க. அப்ப 18th டேக்குள்ள நீங்க முடிச்சிருவீங்க. 18th டே அன்னைக்கு நீங்க சர்டிபிகேட்டே டவுன்லோட் பண்ணிடலாம் லெவல் 1க்கு. மாதாஜி சொன்ன மாதிரி இப்ப லெவல் 1 18 டேஸ்ல செலக்டட் ஸ்லோகாஸ் தான் சொல்லி கொடுப்பாங்க. லெவல் 2ல பாத்தீங்கன்னா டீடைல்டா எல்லா ஸ்லோகாஸ் 700 ஸ்லோகாஸும் டீடைல்டா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, நல்ல கலர்ஃபுல் பிபிடிஸ் வச்சு. சரிங்களா? அதனால எல்லாரும் கண்டினியூஸா வாங்க. அதுதான் நாங்க கேக்குறது. கண்டினியூஸா வாங்க. நிறைய விஷயம் கிருஷ்ணரை பத்தி நீங்க கிளாஸ் அட்டென்ட் பண்ணாதான் நமக்கு வந்து தெரிய வரும். குரூப்ல யாரெல்லாம் கிளாஸ் அட்டென்ட் பண்ணலையோ அவங்களுக்கு எல்லாம் தெரிய வராது. அதனால இங்க கிளாஸ்க்கு வரீங்கனாலும் அது பகவானோட அருள். மாதாஜி சொல்றாங்க இல்லையா? சோ பகவானோட அருள் இல்லாம நம்ம யாருமே கிளாஸ் அட்டென்ட் பண்ண முடியாது. அதனால நம்ம எல்லாருமே கடவுளால தேர்ந்தெடுக்கப்பட்ட டிவோட்டீஸ். அதனால நீங்க எல்லாரும் கண்டினியூஸா வாங்க. நம்ம அடுத்தடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணலான்றது மாதாஜி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி ஒரு டவுட். இப்ப நான் ஃபார்ம் ஃபில்அப் பண்ணிட்டேன், சப்மிட் பண்ணிருக்கேன். ஓகே, ரேவதி மாதாஜி நேம் மென்ஷன் பண்ணிருக்கேன். இப்ப அவங்களுக்கு நான் அத ஃபார்வர்ட் பண்ணனும்னா இல்ல ஃபார்வர்ட்லாம் பண்ண வேணாம் மாதாஜி. ஜஸ்ட் அக்னாலஜ்மென்ட் வந்திருக்குல, நீங்க ஜஸ்ட் மெசேஜ் எனக்கு வரல மாதாஜி. இல்ல மெயில் ஐடிக்கு வருமா? மெயில் ஐடி இல்ல, நீங்க சப்மிட்னு கொடுத்ததுமே ஒரு அக்னாலஜ்மென்ட் மெசேஜ் வரும். வர மாட்டேங்குது மாதாஜி. சப்மிட்டட் சக்சஸ்ஃபுல்லி அந்த மாதிரி வரும். இல்ல மாதாஜி, எனக்கு வரவே மாட்டேங்குது. நீங்க கீழே ஏதாவது ஒரு அந்த 10 கேள்வியில எல்லா கேள்வியும் ஃபில் பண்ணிட்டீங்களா? ஏதாவது ஒரு கேள்வி ஃபில் பண்ணலனா அது வந்து சொல்லும் இது மாதாஜி ஃபில் பண்ணுங்க. 8 क्वेश्चंस இருக்குது எனக்கு. ஆக்சுவலா மெயில் ஐடி, டிவோட்டீஸ் நேம், மொபைல் நம்பர், அப்புறம் டேட் ஆஃப் பர்த், எங்க ரெசிடென்ஸ் எல்லாமே, பின் கோட் எல்லாமே வந்து நான் ஃபில் பண்ணிருக்கேன். ஓகே. பட் மேரிட்னா உங்க ஸ்பௌஸோட டேட் ஆஃப் பர்த், வெட்டிங் ஆனிவர்சரி கொடுத்திருக்கேன். கரண்ட் லெவல், அப்புறம் டீச்சர்ஸ் நேம் எல்லாமே கொடுத்திருக்கேன். ஓகே. கீழ சப்மிட், அது இமிடியேட்டாவே வந்துரும் மெசேஜ். நீங்க வெயிட்டே பண்ண வேணாம், இமிடியேட்டாவே வந்துரும். சரி, நான் அகைன் நான் பண்றேன் மாதாஜி. நான் இல்லனா நான் செக் பண்ண சொல்றேன். தனியா இதுக்குன்னு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்காங்க. நீங்க எல்லாரும் இது பண்ணிட்டீங்க அப்படின்றதுக்கு செக் பண்றதுக்கு நான் அவங்க கிட்ட கேக்குறேன். நீங்களே சொல்லிட்டீங்கன்னா எங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேலை கம்மியாகும். அதனாலதான் எல்லாரும் ஒரு மெசேஜ். ஆமா மாதாஜி, நான் பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஆனா டிராஃப்ட் சேவ்டு எனக்கு இல்ல, மேபி அது வந்து ரெக்கார்ட் ஆயிருக்கும் மாதாஜி, சப்மிட் ஆயிருக்கும். நீங்க பாக்குறதுக்குள்ள அது போயிருக்குமா என்னன்னு எனக்கு தெரியல. சப்மிட்னு கொடுத்துட்டீங்கனாலே இமிடியேட்டா அக்னாலஜ்மென்ட் மெசேஜ் வரும். டிராஃப்ட்னாக்கா அவங்க குடுக்க காணோம் மாதாஜி. டிராஃப்ட்லனா வெயிட்ல இருக்குது, அத அழுத்தணும் மாதாஜி அவங்க. அப்ப ஏதோ ஒண்ணு நீங்க அப்படியே வச்சிருக்கீங்கன்னு நினைக்கிறேன். சப்மிட்ன்ற ஆப்ஷன் அந்த இத கிளிக் பண்ணீங்களா? கிளிக் பண்ணல அவங்க. கிளிக் பண்ணிடுங்க மாதாஜி. எது மாதாஜி கிளிக் பண்ணனும்? கீழ சப்மிட்னு வரும் ஒரு ஆப்ஷன் வரும், அத கிளிக் பண்ணுங்க. அது பண்ணி ஓகே மாதாஜி, இப்ப அகைன் நான் ட்ரை பண்றேன். அத கிளிக் பண்ணீங்கனா மட்டும் தான் சப்மிட் ஆகும், இல்லனா சப்மிட் ஆகாது. அது சப்மிட்னு கொடுத்தீங்கனா தான் அக்னாலஜ்மென்ட் மெசேஜும் வரும், இமிடியேட்டா வந்துரும். யுவர் ஃபார்ம் இஸ் சப்மிட்டட் சக்சஸ்ஃபுல்லி அப்படின்ற அக்னாலஜ்மென்ட் மெசேஜ் வரும். மாதாஜி, ஓகே மாதாஜி, நான் போட்ட போகலையா மாதாஜி? சப்மிட் கொடுத்தேன் போல, கிளியர் ஃபார்ம் போட்டு